ஸ்டேட் பாக்ஸ்ல போடுறேன் மாதாஜி. தேங்க்யூ. ஓகே. கிருஷ்ண மாதாஜி அதை ஒரு காப்பி எனக்கும் அனுப்பிச்சுங்கோ. நீ இது டெய்லி அனுப்பிட்டேன் மாதாஜி. ஸ்டேட் பாக்ஸ்ல போடுறேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. இது வந்திருக்கம்மா ஸ்கிரீனு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்திருக்கு மாதாஜி. இது வந்துருச்சு இல்லையாம்மா? ஸ்கிரீன் வந்துருச்சு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. நீங்க காப்பி பண்ண முடியும் சிவகாமி மாதாஜி, எடுத்து குரூப்ல போட்டுக்கோங்க. அப்புறமா யூடியூப் லிங்க். ஓகே, இல்லட்டா நான் போட்டு தரேன் அப்புறமா. இது ஸ்கிரீன் எங்க ஏன் வரலன்னு பாக்குறேன். வந்திருக்கா உங்களுக்கு தெரியுதா? எனக்கு தெரியலையே. தெரிஞ்சது மாதாஜி. ஃபர்ஸ்ட் மேல தெரியுதே. இதுல வந்துருதா? யூடியூப்க்கு வந்துருதா இப்போ? யூடியூப்க்கு வந்துருச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல இப்ப இது வந்துருச்சுன்னா என்னோட இது எனக்கு தெரியலையே. என்னோட மூஞ்சி, எனக்கு முகமே ஆடியன்ஸ் தெரியணும் இல்லையா? எனக்கு அது வரணும்னு பாக்குறாங்க. ஓகே, சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக டியர் டிவோட்டீஸ் எல்லாரையும் அன்பான முதல்ல எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இஸ்கான் மங்களூர் சார்பாக எல்லோரையும் உங்களை பகவத்கீதை 2ஆம் L2 வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கான் நிறுவன ஆச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் நாமநிஷ்டாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை நான் தொடங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மையே பற்றி புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியோடு தேடுகிறோம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க இந்த கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். சாக்ரட்டிஸ்னு ஒருத்தர் இருந்தார், தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்கும். அவரை எல்லாரும் விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். அப்போது அவர் ஜெயில இருக்கிறச்சே யாரோத்தர் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாரோ. அதை பார்த்துட்டு சாக்ரட்டி அவர்கிட்ட போய், அவனோட புல்லாங்குழல் எனக்கு கொஞ்சம் தரையா அப்படின்னு கேட்கிறாராம். உடனே நீ தான் இறக்க போறியே, உனக்கு எதுக்கு புல்லாங்குழல் அப்படின்னு கேட்கிறாராம். அதுக்கு அவர் சொல்றாராம்,
நான் இறக்கறதுக்கு முந்தி எனக்கு புல்லாங்குழலும் வாசிக்க தெரியும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது இது எதுக்கு இந்த இது சாக்ரட்டிஸ் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா, நமக்கு எத்தனை தான் நமக்கு தெரிஞ்சாலும் புதுசு புதுசா ஏதாவது கத்துக்கணும். பகவத்கீதை வந்து நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், நிறையாவே கத்துக்கலாம். நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு அது உபயோகமாக இருக்கும். அதுக்கோசரம் இந்த பிலாசபியை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொன்னார். நமக்கு அதனால 45 நிமிஷத்துங்கிறது நமக்கு அவர் ஒரு 45 நாள்ல கூட நம்மளால படிச்சு முடிக்க முடியாது. ஒரு சாப்டர் எடுத்து சீரியஸா நம்ம சின்சியரா நல்லா படிச்சோம்னா கூட நமக்கு 2 மாசம் நல்லா ஃபுல்லா தரவாக்கணும்னா மினிமம் மொத்தமா பகவத்கீதை 18 சாப்டர் படிக்கணும்னா 1 இயர் ஆகும் உங்களுக்கு இல்லையா? அந்த மாதிரி அது நல்லா டீட்டெயில் ஸ்டடி படிக்கணும். நம்ம இத்தனை நேரம் நம்ம படிச்சது எப்படி L1ல சும்மா ஜஸ்ட் சூப்பர்ஃபிஷியலா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ டெப்த் ஸ்டடி படிக்க போறோம். ஓகே, இப்போ 2-3 எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு நம்ம கிளாஸ்க்கு போகலாம். வைகுண்டத்துல கிருஷ்ணர் இருந்தால், வைகுண்டத்திலேயே கிருஷ்ணர் இருந்தால் அடியார்கள் அவரை எப்படி பூஜிக்க முடியும்? எளிவனாக பூமிக்கு இறங்கி வந்தால் கருணைக்கடலான பகவான் பூமிக்கு இறங்கி வந்ததை தான் அவதாரம் என்று சொல்லிக்கிறோம் இல்லையா? அவர் பூமிக்கு இறங்கி வந்த அப்புறம் தான் அது நமக்கு இதுவா இருக்க முடியும். அவர் மாட்டுக்கு அங்க வைகுண்டத்திலேயே உட்காந்தாக்க நமக்கு எப்படி அங்க என்னன்னு தெரியும். அதுக்காக தான் அவர் பூமிக்கு இறங்கி வந்தார். அது இறங்கி வச்சு வெறுமையா இறங்கி வந்து அவதாரமா எடுத்துன்னு வந்து அது வாட் இஸ் அவதாரம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதாவது மேலே இருந்து கீழே குதிக்கிறார். அது ஆழ்வார் வந்து அது ஒரு ஸ்லோகமா சொல்றார். அந்த ஸ்லோகத்தை அப்புறமா நீங்க பண்ண எழுதிக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. மீனோடு ஆமை கேடில் அதிகுரலாய் முன்னு பிராமணாய் பின்னு பிராமணாய் தாமோதரனாய் புத்த கல்கியும் ஆனான் அப்படிங்கிறார். ஸோ இந்த மாதிரி எல்லா அவதாரமாவும் எடுத்துட்டு தாமோதரனாவும் வந்து கல்கியும் ஆனார் அப்படிங்கிற. அப்புறம் தசாவதாரத்துல என்ன ராமா இந்த 10 அவதாரங்கள் 10 அவதாரங்கள் இருக்கிறதுனால ராம அவதாரம்னா ராமர் வந்து கம்ப்ளீட் மேனா வாழ்ந்து காமிச்சிட்டார். அதுல ராமனுக்கு இறைத்தன்மை உண்டு, ஆனால் அவர் காமிக்கவில்லை. ஓகேயா? இங்க வந்து கிருஷ்ணர் வந்து சூப்பர்மேன். அவர் வந்து மேன் தான், இவர் சூப்பர்மேன். கிருஷ்ணர் இறைத்தன்மையை வெளிப்படுத்திட்டார். என்னென்ன வெளித்தன்மைப்படுத்திருக்காரு யாருக்கா சொல்ல தெரியுமா? கிருஷ்ணர் அவருடைய இறைத்தன்மையை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். விஸ்வரூப தரிசனம் காமிச்சார். அப்புறம் மலையை தூக்கி காமிச்சார், கோவர்தனகிரிய. அப்புறம் காட்டு தீயை வெளியிட்டார். பண்ணார் மாதாஜி. என்னமா? காளிங்க மர்தனம். தாலியின் தலையில நடனம் ஆடினார். அந்த மாதிரி எல்லாருக்கும் அருள் புரிய கண்ணன் அவதரித்தார். கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு பூரம் பூதனை, சகடாசுரன், கேசி, அகாசுரன், பகாசுரன், பக்சாசுரன், பிரம்பாசுரன், தேவகாசுரன், கம்சன், முஷிகன் அப்படின்னு எல்லா தீய சக்திகளையும் கண்ணன் அழித்தார். மறுபுறம் அக்ரூரர், மாலாக்காரர், கோபிகைகள், நாகப்பழம் விற்ற பெண்மணி, சதிபாண்டன் இப்படிப்பட்ட அடியார்களுக்கு அனுகிரகமும் செய்தார். அதாவது இதுல இந்த இது எதுக்கு இதெல்லாம் சொல்றதுன்னா, தீய சக்திகளை அழித்து நல்லவர்களுக்கு அருள் புரிந்து தர்மத்தை நிலைநாட்ட விரும்பினார் அப்படிங்கிறதுக்காக அதை சொன்னேன். ஓகே, அப்புறம் இந்த சாப்டர் 1 இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி உங்களுக்கு மொத்தமா சாப்டர் 1 பத்தியே சொல்லிடலாம். 1 to 20ங்கிறது சூழ்நிலையை பத்தி, எப்படிப்பட்ட சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்குங்கிறத பார்க்கணும். 21 to 25 இன்சிடென்ட், கிருஷ்ணர் இருப்பது அர்ஜுனன் பண்ணின புண்ணியம். 26லேருந்து 28 ஸ்லோகம் அர்ஜுனனுக்கு மனதில் இருக்கிற பற்றி வெளிப்படுகிறது. 29லேருந்து 35 வரைக்கும் அகத்தின் சீற்றம், அதாவது காண்டீபம் தூக்கி எறிவதில் தெரிகிறது. அவரோட சீற்றத்தை அதுல காமிக்கிறது. இது 29லேருந்து 35 வரைக்கும் சீற்றத்தை தெரியப்படுத்திடலாம். 36லேருந்து 47 ஸ்லோகம் வரைக்கும் அவருடைய மோகம் வெளிப்படுகிறது. தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. நாட்டை அழித்த டெரரிஸ்டுக்கு ஒரு ஜட்ஜி எப்படி தண்டனை தருவார், அதுக்கு அதை வந்து எக்ஸாம்பிளா வச்சு அப்படி பார்க்கலாம். ஓகே, கான்டெக்ஸ்ட், இன்சிடென்ட், ராகம், சோகம், மோகம். ஞானம் இருந்தால் என்ன சொல்லுவோம்? வாழ ஒருத்தருக்கு ஞானம் இருக்கு அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? ஞானவான். வீரம் இருந்தால் வீரியவான்.
பலம் இருந்தால் பலவான், சக்தி இருந்தால் சக்திமான், ஐஸ்வர்யம் இருந்தால் ஐஸ்வர்யம், தேஜஸ் தேஜஸ்வான். இந்த 6 குணங்களுக்கும் பேரு என்ன தெரியுமா? பகம். இந்த 6 குணங்களுக்கும் என்ன? பகம்னு சொல்லுவோம். அந்த பகம் இருந்தால் அதுக்கு பேர் என்ன? பகவான். இந்த 6 குணங்களும் நிறைந்தவர் தான் பகவான். அதனால பகவானுக்கு எக்ஸ்பிளனேஷன். பகம்ங்கிறது இந்த 6 குணங்கள் குணம். ஞானம், வீரம், பலம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ். இந்த 6 குணங்களும் இருக்கிறதுனால பகம். இந்த 6 பகங்களும் குணங்கள் என்கிற பகம் இருப்பதனால் அவரை பகவான் என்று அழைக்கிறோம். ஓகே. ஞானம்னாக்க அனைத்தையும் உள்ளபடி அறிதல். பலம்னாக்க அனைத்தையும் உலகத்தையும் எண்ணத்தால் தாங்கக்கூடியவர். வீரியம் மாறுபட்ட தன்மை. ஐஸ்வர்யம் ஈஸ்வரனாக இருந்து அனைவரையும் காப்பாற்றுகிறார். சக்தி முடியாததை கூட முடித்து காட்ட முடியும். தேஜஸ் தான் ஒரு செயல் செய்ய வேண்டும் என்றால் யாருடைய தயவும் இல்லாமல் செய்ய முடியும். இதெல்லாம் தான் பகவானுடைய 6 குணங்களுக்கு முக்கியமானது. ஓகே, சரி. காட்னா யாருக்காவது எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவேல? ஜிஓடி. எஸ் ஜெயசி மாதாஜி ட்ரை பண்ணுங்க. யாருக்காவது சோபன் பாபு யாராவது ட்ரை பண்ணுங்க. செல்லகுமார் பிரபுஜி, சிவகாமி மாதாஜி. வாட் இஸ் மீன் பை காட்? காட்னா ஜிஓடி. ஜினா ஜெனரேட்டர், அப்படின்னா படைத்தல். ஓனா ஆபரேஷன், காத்தல். டினா டிஸ்ட்ரக்ஷன், அழித்தல். காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் 3 செய்யறதுனால தான் காட், பகவான் நம்ம அழைக்கிறோம். ஓகே, இன்னொரு ஸ்லோகம் படிக்கிறேன். இது கீதையை ஒரு சுருக்கமா ஒரு ஸ்லோகத்துல சொல்லணும்னா இந்த ஸ்லோகம் சொன்னாக்க போதும். கருமமும் ஞானமும் கொண்டெழும் காதலுக்கு ஓதி இலக்கு என்று அருமறை உச்சிக்குள் ஆதரித்து ஓதும் அரும் பிரம்மம் திருமகளோடு வரும் திருமால் என்று தான் உரைத்தான். தர்மம் உகந்த தனஞ்சயனுக்கு அவன் சாரதியே. இதுதான் கீதை காட்டும் பாதையின் சுருக்கமாக ஒரே ஸ்லோகத்தை சொல்லலாம். கருமம்னா கடமை, ஞானம்னா ஜீவதாம்பாவின் தன்மை, செயல் மார்க்கம், அறிவு மார்க்கம், காதல், பக்தி யோகம். இது 2 கர்மமும் ஞானம் இருந்தா காதல் தானே வரும். காதல்னா பக்தி யோகம் வரும். வேதங்கள் உபனிஷத்துகள் போற்றக்கூடிய பக்தி யோகத்தால் அதனால அடையலாம். இதைத்தான் வேதாந்த தேசிகன் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த ஸ்லோகம் சொன்னது யாரு? வேதாந்த தேசிகன். ஓகே, முதல் அத்தியாயத்தில் உகவை அடைந்து உரோடியார் பெறலுற்ற அந்நாள் தகவுடன் அன்பு கரைபுரள தருவது தர்மத்து அளவில் மிகவுளம் அஞ்சி விழுந்து அடி சேர்ந்து விசேரக்கோர் நகையுடன் உண்மை உரைக்க அமைந்தனன் நாராயணனே. உறவினர் மேல் கருணையால் விதிக்கப்பட்ட முதல் அத்தியாயம் துரியோதன் பயம், அர்ஜுனனின் கலக்கம் எல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு சினிமா பார்க்க போறோம். சினிமாவுக்கு இதெல்லாம் ஏன் காமிச்சிட்டு அப்புறமா நமக்கு இதுக்கு போற ஒரு பிக்சர் போறச்சு ஒரு பார்க்கும்போது என்ன ஆகுது? ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் காமிச்சிட்டு ஹீரோ ரொம்ப நேரம் கழிச்சு தானே கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இதுல எல்லாத்தையும் இது என்னென்ன இந்த போர்க்களத்துல எப்படி இருக்கு, இவ பாண்டவர்கள் இது எப்படி இருக்கு, இந்த இவாளுக்கு எப்படி இருக்கு, கௌரவர்கள் சைடு எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பேசிட்டு அப்புறம் தான் ஒருவர். இது முதல் அத்தியாயம் முழுக்க கிருஷ்ணர் வாயை திறக்கல. ஓகேயா? ஸோ இப்போ நம்ம சாப்டருக்கு போயிடலாம். இது இன்ட்ரோடக்ஷனுக்காக உங்களுக்கு சில ஸ்லோகங்கள ஒரு ஐடியா போட்டு பண்ணியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது இப்ப யூடியூப்ல போறதான்னு எனக்கு போட்டாச்சு மாதாஜி. இது யூடியூப்ல போயிட்டு இருக்கு, லிங்க்கும் போட்டாச்சு குரூப்ல. ஓகே ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் இஸ்கான் மங்களூர்ல இப்ப இதுல இந்த இது போடும்போது என்னோட ஃபேஸ் எப்படி ஏன் வர மாட்டேங்குதுன்னு பாக்குறேன். நான் வீடியோ ஆன் பண்ணிருக்கேன். இந்த பார்க்கும்போது எனக்கு என்னோட இது வரணும் இல்லையா? உங்க என்ன இருக்கணும்? நான் இந்த வாட்டி போட்டுறேன். எனக்கு இது கொஞ்சம் அப்புறமா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிருக்கேன். சம்திங் ராங் இதுல. ஓகே, இது இஸ்கான் மங்களூர்ல ராதா கோவிந்தா டெம்பிள்ல குலையில இப்ப புதுசா கட்டிருக்கிற டெம்பிள்ல இருக்கிற தேவி. அதே ராதா கோவிந்தா அதே தெலுதான் அதை எடுத்து இங்க வச்சிருக்கா. ஓகேயா? அதை பார்க்கலாம். இப்ப பிரணம மந்திரம் படிக்கிறேன். ஸ்ரீலா பிரபுபாத நாம ஏமா நிமிஷம். உங்களோட இந்த பிரசன்டேஷனுக்கு பின்னாடி ஒரு ஸ்கிரீன் தெரியறது, அதை மினிமைஸ் பண்ணிடுங்க. பிரசன்டேஷனுக்கு பின்னாடி
உங்களோட நீங்க மியூட் பண்ணுவாளே அது வந்து லோவர் பண்ணிடுங்க. ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கும் இல்லையா, ஆமா அதை மியூட் பண்ணுவோமே, அதை வந்து அந்த ஸ்கிரீன் ஸ்டில் ஆக்டிவ், அது பின்னாடி தெரியறது. இது இந்த அதை இது எல்லாரும் தெரியுறாரு. இது மாத்தணும், இது எப்படி மாத்தணும்னு பாக்குறேன் நான். உங்க பிரசன்டேஷன் பின்னாடி பிரசன்டேஷன் அதர்வைஸ் மேக்ஸிமம் பண்ணிடுங்க. ஸோ அது மறைஞ்சிடும். Presentation maximum போட்டுருக்கீங்களா? ஓகே. சரியாயிடுச்சு மாதாஜி. ஓகேம்மா. ஸ்ரீல பிரபுபாதா பிரணதி. ஓம் நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூரியவாதி பாश्चात्य தேசதாரினே. பஞ்சதத்துவ மந்திரம். जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरोः श्री युध पदकमलं श्री गुरुन् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथन मदान्वितं तं सजीवं साद्वैतं सर्वदूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान्वितां हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका गांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृक्षभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगन्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायुते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै ततालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं भंगं लङ्घयते गिरिं यत्कृपदंहं वन्दे परमानन्द माधवं. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजाग्र्ये. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वगत कृष्ण पुण्यश्रवण कीर्तन हर तन्दस्तोहै अभद्राणि विदुनोति सुहृदं सदां नष्टप्रायेष्व पत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण. यस लता मते जी इधर फर्स्ट श्लोक लिख पड़ेगा सर्वोपनिषद से. ओके जय श्री माता जी. படிக்கிறேன் இல்லையா, ஜூம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. सर्वोपनिषदो गावो दोग्धा गोपाल नंदनः
पार्थो वत्स सुधीर भोक्ता दुग्धम गीतामिருதம் महत् இது கீதா மகாத்மியத்தோட எல்லா உபநிலை கீதா மகாத்மியத்துல டெக்ஸ்ட் 6 ஆறாவது செய்தது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். எல்லா உபநிடதங்களும் ஒரு பசுவை போன்றது. அந்த பசுவின் பால் கறப்பவரின் பால் கறப்பவர் நந்தரின் மகனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனன் கன்று. கீதையின் அழகான அமிர்தம் பால். நுட்பமான ஆஸ்திக புத்தி கொண்ட அதிர்ஷ்டசாலி பக்தர்கள் அந்த பாலை அருந்தி மகிழ்வார்கள். ஸோ இது இந்த ஓரியன்டேஷனா நோக்கு நிலை. கீதை புரிந்து கொள்ளும் நிலை 2வது நிலைக்கு நீங்களாம் இப்போ வந்திருக்கேன். ஓகேயா? கீதை பாடை புரிந்துக்கிறதுக்கு எதுக்காக இத்தனை லெவல்ஸ், லெவல் 1 லெவல் 2 எல்லாம் வைக்கிறார் யாருக்காவது தெரியுமா? எனது புத்தகங்கள் இவர் சொல்ற ஸ்ரீல பிரபுபாதவே எனது புத்தகங்களில் கிருஷ்ண உணர்வில் தத்துவம் முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. அத்தகையது உங்களுக்கு புரியாதது ஏதேனும் இருந்தால் நீங்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். தினமும் படிப்பதன் மூலம் அறிவு உங்களுக்கு வெளிப்படும். இந்த செயல்முறையின் மூலம் உங்கள் ஆன்மீக வாழ்க்கையை வளரும். ஸோ நீங்க இதனால படிச்சது 18 daysல ஜஸ்ட் அதை ஒவ்வொன்றுத்துக்கும் மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துருந்தேன். இப்போ நம்ம டீட்டெயில்டு ஸ்டடி படிக்க போறோம். ஓகேயா? அதனால அவர் எப்போ சொன்னார், எந்த வருஷம்? பம்பாயில 27 நவம்பர் 1974 ஒருத்தருக்கு ஒரு கடிதம் லெட்டர் எழுதிருக்காரு. ஓகே? ஸோ எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். லெவல் 1 கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை நான் முதலையே சொல்லியிருக்கணும். பட் ஓகே, எல்லாம் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்து வெல்கம் டு எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். லெவல் 2க்கு கிளாஸ்க்கு போகலாம். லெவல் 2க்கு நீங்க என்ன இருக்கணும்? உங்களுக்கு எல்லாரும் 108 தடவை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டு சொல்லுங்க முதல்ல. அது மெதுவா 1 ரவுண்டுங்கிறது ஃபர்ஸ்ட் டேக்கு ஒரு ரவுண்டு, நாளைக்கு வியாழக்கிழமையா நாளைக்கு 2வது ரவுண்டு, இப்படியே ஆரம்பிச்சேன்னா 16 ரவுண்ட்ஸ் வந்துடலாம். ஒரு மாலை கம்ப்ளீட்டா பண்ணலாம். ஓகேயா? வினாடி வினா உட்பட 18 ஒரு மாலை இல்லை 16 இது பண்ணலாம். 16 ரவுண்ட்ஸ் பண்ணிடலாம். ஓகே? 18 நாட்கள் நிலை முடிஞ்சிருக்க வேண்டாம். அதை முடிச்சுட்டு போயிருந்தீங்க எல்லாருமே. இப்போ என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? வாரத்திற்கு ஒரு அத்தியாயம், 18 வாரங்கள்ல 18 அத்தியாயங்கள் சொல்லி தர போறோம். எப்படி கத்துக்கணும்? சுய படிப்பு. நான் உங்களுக்கு இந்த இதை அனுப்பிச்சு வைக்கிறேன். உங்களுக்கு உங்கள்கிட்டயே இருக்குமா இருக்கும். இ-புக் இருந்தாலும் பரவாயில்ல, ஹார்டு காப்பி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நம்ம படிச்சோம்னா அதை போய் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு கம்ப்ளீட்டா ஒரு ரவுண்டு படிங்க. 10 ஸ்லோகம் படிச்சோமா, 20 ஸ்லோகம் படித்தோம்னாலும் நீங்க படிச்சேன்னா அந்த பர்ஃபெக்ட் பொருள் உரையை படிச்சேன்னாக்க உங்களுக்கு நிறையவே டீட்டெயில் ஸ்டடி கிடைக்கும். ஓகே? முதல்ல சுயமா படிக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். செல்ஃப் ஸ்டடி தான் இம்பார்ட்டன்ட். வகுப்புல உட்காந்து கேட்டுக்கோங்க, கத்துட்டு போங்க. கொஞ்சம் என்னென்ன சொல்லி தரணும் அதை. மதிப்பீடு, வினாடி வினா, படி இதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த இதுல. இப்ப நம்ம இதுல ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறோம். சங்கல்பம் எல்லாரும் நான் சொல்ல நீங்களும் கூடவே சொல்லிக்கோங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எல்லாரையும் அன்மியூட் பண்ணி கொடுத்துக்கோமா. ஓகே மாதாஜி. நான் ஒவ்வொரு நாளும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒரு சுற்று ஜபிப்பேன். நான் கீதா வகுப்புகளில் தவறாமல் கலந்து கொள்வேன். வகுப்புகளின் போது விவாதங்களில் தீவிரமாக பங்கேற்பேன். கிளாஸ் சாட் பாக்ஸ், வாட்ஸ்அப் போன்றவற்றில் கண்டிப்பாக செய்தி அனுப்பும் நெறிமுறைகளை பின்பற்றுவேன். என்ன செய்திகள்லாம் நம்ம அனுப்பணுங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அதுல நமக்கு பாட சம்பந்தமானது, பகவத்கீதை சம்பந்தமானது, நம்ம படிப்புல என்ன டவுட் இருக்கோ அதை மாத்திரம் தயவு செய்து எல்லாம் போடுங்க. வேற எதுவுமே போட வேண்டாம் அதுக்குள்ள. ஓகே? குட் மார்னிங், குட் ஈவினிங் இதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. வேற ஏதாவது நீங்க பண்ற ஏதாவது கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாமும் அங்க போடாதீங்கோ. நீங்க என்னோட குரூப்ல ஜாயின் பண்ணுங்கோ அப்படின்லாம் யாரும் இல்லாம அங்க எழுதக்கூடாது. ஓகே? இந்த பாடநெறி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த பாடத்தை கற்க கட்டணம் செலுத்த தேவையில்லை. எந்த ஒரு நன்கொடையும் இணையதளம் மூலம் மட்டுமே வழங்கப்படவில்லை. யாராவது உங்கள்கிட்ட டொனேஷன் கொடுன்னு கேட்டா தனியா கொடுக்காதீங்க. அது மூலம் இணையதளம் மூலம் கொடுக்கப்பட வேண்டும். அதுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், iskonmangaluru.com. அதுல டொனேட் இந்த இடத்துக்கு மாத்திரம் கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் நன்கொடைகளை கோரவோ அல்லது செய்திகள் அனுப்பவோ அழைப்பது இல்லை. ஓகே? வதந்தி செய்திகளை பின்பற்றி
செய்திகளை பற்றி எச்சரிக்கையாக இருக்கும். ஸ்பேம் மெசேஜஸ் எல்லாம் ஏதாவது வந்ததுன்னா ஜாக்கிரதையா இருக்கும். யாராவது எனக்கு டொனேஷன் அனுப்புங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இமெயில் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் அனுப்பிச்சுதாதீங்க. ஓகே. இந்த 18 நாள் அந்த பகவத்கீதை நீங்க படிச்சிருக்கீங்க எத்தனை நாளா? அது படிச்சதுக்கு முதல்ல இருக்கு பத்தியா, அந்த வைரக்கல் மாதிரி தான். அது இருக்க வைரக்கல் இது. ஆனா அது அன்பாலிஷ் வைரக்கல். இப்ப நம்ம என்ன படிக்க போறோம்? அதுக்கு மேல அந்த வைரக்கல் அந்த இது மேல பாலிஷ் போட்டு விலை மதிப்பற்ற வைரமாக மாற்றப் போடுகிறோம். அதுதான் இந்த சாப்டர். இது L2ஓட நம்ம இதுவே என்னன்னா, வெட்டப்படாத வைரத்தை விலை மதிப்பற்ற ரத்தினமாக மாற்றுவதுதான், மெருகூட்டுவது போன்றதுதான் இந்த L2 கிளாஸஸ். ஓகேயா? இது இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற குலையில இருக்கிற டெம்பிள். அப்புறம் இது ஆச்சாரியார்கள்லாம் போட்டுருக்கேன். இதுதான் இந்த அட்ரஸ் எழுதிருக்கேன். ஹவு டு ரீச்சர்ஸ், எப்படி பார்க்கறது, அவர் போய் ரீச் பண்ணுறது ஸ்ரீலா பிரபுபாதா படம். நம்ம இப்போ சாப்டருக்கு போயிடலாம். அர்ஜுன விஷாத யோகா. பகவத்கீதை அத்தியாயம் 1. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இதை இந்த அதை 4 தினச பகுதியா பிரிக்கிறார். தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரம், பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், பக்தவச்சல கிருஷ்ணர், அர்ஜுனனின் தயக்கம், 4 பங்கா பிரிச்சு கொடுத்துருக்கு. ஓகே. ஸ்ரீலா பிரபுபாதா கமெண்ட்ரி, அது அவர் கொடுத்துருக்கிற கமெண்ட்ரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பொருளுரை அது இதெல்லாம் பண்ணியிருக்காரு இல்லையா, விளக்கங்கள்லாம் அதெல்லாம் இவாளோட பேஸ் பண்ணி தான். பலதேவா, வித்யா பூஷணா, ஸ்ரீதரா சுவாமி அண்டு விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூரா அண்டு ஸ்ரீமத் ராமானுச்சாரியா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவரோட ஸ்ரீலா பிரபுபாதோட கமெண்ட்ரி இருக்கு. ஓகே. கீதை ஒரு அடிப்படை நடைமுறை பிரசங்க புத்தகம். ஒருவர் பகவத்கீதை உள்ளும் வெளியுமாக இருந்து படிக்க வேண்டும். அது நமக்கு வெளிப்புற செயல்பாடுகளை நிர்வகிக்க உதவும். தத்துவத்தின் ஓட்டத்தை அறிந்து ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். தனித்தனியாக அல்ல, ஒன்றிணைந்த அழகு ஒன்றாக பொருந்துகிறது அப்படின்னு ஸ்ரீலா பிரபுபாதா அவர் சொல்றபடி. கிருஷ்ணரின் கருணை, சங்கராச்சாரியர் என்ன சொல்றார், அதை கீதையை அமிர்த நதி என்று வர்ணிக்கிறார். மகாபாரத வரலாறுல அர்ஜுனன் போர் மறுப்பு, ஜீவ உயிரினங்கள் மீது கருணை கொண்டு இறைவன் கீதையை பேசுகிறார். ஓகே. இது குரு ஃபேமிலியில ஃபுல் டீட்டெயில்டா இதுல எழுதிருக்கு. இதை நான் அதை அனுப்புறேன், நீங்க படிச்சுக்கோங்க. பகவத்கீதை 1 to 6 ஸ்லோகம் வரைக்கும் கர்ம யோகா, 7வதுல இருந்து 12வது வரைக்கும் பக்தி யோகா, 13ல இருந்து 18 வரை ஞான யோகா. இது சாப்டர்ஸ், 18 சாப்டர்ஸை பிரிக்கிறோம். முதல் 6 இது கர்ம யோகம். ஸோ பக்தி யோகம்ங்கிறது நடுவில் வச்சிருக்கேன். ஸ்ரீமத் பகவத்கீதையின் நடுவில் பக்தி யோகம் இருப்பதுக்கு யாருக்கு என்ன காரணம், யாருக்காவது தெரியுமா? படிச்சிருப்பேன் நீங்க அந்த இதுலயே. அதான் தெரிஞ்சக்க சொல்லுங்க குருஜி. கர்மயோகம், ஞான யோகம், இதை விட பக்தி யோகம் ரொம்ப முக்கியமானது, அதனால அதை நடுவுல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, குட், கரெக்ட் தான், நல்ல தப்பு இல்லை. அது நடுவில் இருக்கும். ஒரு சாண்ட்விச் பண்றோம், சாண்ட்விச் பண்ணுச்சு என்ன பண்றோம், 2 பிரெட் எடுத்துக்கிறோம். நடுவில் தான் இம்பார்ட்டண்டா என்னென்ன வைக்கிறோம், வெள்ளரிக்காய், தக்காளி பழம், சீஸ் எல்லாத்தையும் போட்டு வைக்கிறோம். அதை வச்சுட்டு தான் நம்ம சாண்ட்விச் சாப்பிட்றோம். ஸோ இந்த பிரெட்டும் இம்பார்ட்டன்ட், இந்த பிரெட்டும் இம்பார்ட்டன்ட், அது இல்லாத வர முடியாது. ஸோ கர்மயோகமும் வேணும், ஞான யோகம் வேணும். நடுவில் இருக்கிற அந்த சாலட்லாம் இதெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, வெஜிடபிள்ஸ் வரைக்கும், அதுதான் பக்தி யோகம். ஸோ 3மே இம்பார்ட்டன்ட்டு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. ஓகே. பக்தி என்பது ரகசியம், மிக ரகசியம். பக்தி என்பது அனைத்து வேதங்களின் சாராம்சம். பக்தி இல்லாமல் கர்மயோகமும் ஞான யோகமும் இறந்து விட்டன. எனவே இரண்டாலும் சூழப்பட்டுள்ளது. பக்தி கர்மயோகத்திற்கும் ஞான யோகத்திற்கும் உயிர் கொடுக்கிறது. பொதுவாக நாம் நெருக்கமாகும் வரை எந்த ரகசியத்தையும் வெளிப்படுத்த மாட்டோம். எனவே மரியாதை நிமித்தமாக பக்தி என்பது நடுவில் இடம்பெறுகிறது. மிக முக்கியமானது நடுவில் வைக்கப்பட்டுள்ளது. உதாரணம், தனது படையுடன் பயணிக்கும் மன்னர் எப்போதும் நடுவில் பாதுகாக்கப்படுவார். ஒரு ராஜா போருக்கு அப்போ போகும்போது அவர் என்ன ஓரத்துல கடைசியில போயிருப்பாரு, அவர் ஹி வில் பி இந்த சென்டர் ராஜா இல்லையா.
மற்றவெல்லாம் சுற்றிதான் அவரை சுற்றி அவரை பாதுகாத்துன்னு தான் போவான். அது மாதிரி பக்தி யோகங்கிறது நமக்கு இங்கே இம்பார்ட்டன்ட்டு. அதை சுற்றி அதனால கர்மயோகமும் ஞான யோகமும் சுற்றியில் இருக்கு. ஓகே. ஸோ இந்த இதுல இந்த சாப்டர்ல கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் 574 ஸ்லோகம், 700 ஸ்லோகாஸ்ல 700ல 574 இவர் சொல்றார். அதுக்கு அவர் பதில் அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்டான்னா 4 ஆன்சர் 4 ஸ்லோகத்துல அவர்கிட்ட வரும். அர்ஜுனன் 84 தான் ஸ்லோகம், சஞ்சயன் 41, திருதராஷ்டிரன் ஒரே ஒரு ஸ்லோகம். அதான் முதல் ஸ்லோகம் இந்த சாப்டர் 1ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ 1 to 27 வரைக்கும் படிக்கிறது. யாராவது படிக்கிறீங்களா? anybody wants to read? மாதாஜி, பிரபுஜி, யாராவது படிக்கணுமா? சிவகாமி படிமா, நீங்க படிமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கலாமா? படிமா. பாண்டவ மற்றும் குரு படைகளின் ஒப்பீடு வலிமையை பற்றிய துரியோதனின் மதிப்பீட்டை சஞ்சயன் மன்னர் திருதராஷ்டிரரிடம் தெரிவிக்கின்றான். பின்னர் பீஷ்மரும் குரு படைகளும் தங்கள் சங்குகளை சத்தமாக ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை தருகிறார்கள். மறுபுறம் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் ஆழ்நிலை சங்குகளை ஊதுவதும் பாண்டவ படையின் மற்ற உறுப்பினர்களின் சங்குகளை ஊதுவதும் துரியோதனின் இதயத்தை உடைக்கிறது. குருக்களை பார்க்க இரு படைகளுக்கும் இடையில் தனது தேரை நிறுத்துமாறு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டுக்கொள்கிறான். அர்ஜுனன் இருபுறமும் பல உறவினர்களையும் நலம் விரும்பிகளையும் காண்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. 1 to 27 27 ஸ்லோகம் வரைக்கும் இந்த மாதிரி நடக்குது. 13 ஸ்லோகம் வரைக்கும் இந்த மாதிரியும் 14ல இருந்து 19 இது 20-27 வரைக்கும் இப்படி நடக்குது. ஓகே. ஸோ இப்போ முதல் ஸ்லோகம் தர்மக்ஷேத்ரம். அதுதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பற்றி தான் டீட்டெயில்டாக நான் நிறைய சொல்ல போறேன். மற்ற எல்லாமும் நம்ம படிக்கலாம். முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிர உவாச்ச இல்லையா? இது வியாசர் திருதராஷ்டிரிடம் சொன்னார். இது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இது படிச்சிருக்க மாட்டேன், பகவத்கீதா 18 daysல படிச்சிருக்க மாட்டேன். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றேன், இப்போ கேட்டுக்கோங்க. இது முதல் ஸ்லோகம் படிக்கச்சு திருதராஷ்டிரன் உவாச்ச. அது திருதராஷ்டிரன் சொல்றார். வியாசர் திருதராஷ்டிரிடம் சொன்னார். வியாசர் திருதராஷ்டிரத்தை கேட்கிறார், நீ பார்வை இல்லாதவனா இருக்கே, உனக்கு பார்வை கொடுக்கிறேன், நீ யுத்தத்தை பார்க்கலாம் என்றார். அதுக்கு திருதராஷ்டிரன் மறுத்து விட்டார். அதனால தேரோட்டியான சஞ்சயனுக்கு கொடுத்து நேராகவோ மறைமுகமாகவோ தெரிந்தோ தெரியாமலோ நடப்பது உன் கண்களுக்கு தெரியும் என்று சொன்னார். வியாசர் அந்த மாதிரி சஞ்சயனுக்கு ஒரு இது கொடுத்து அந்த பார்வையை கொடுத்து அவனை பார்க்க, இவர் நேர நான் பார்க்க வேண்டாம்னு தருவார். அதுக்காக சஞ்சயனுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வியாசர் அப்படிதான் பண்ணார். யுத்தம் அப்போ அந்த மாதிரி சஞ்சயனும் பார்த்து கொண்டு இருந்தான். 10ஆம் நாள் யுத்தம் ஓடி என்ன சொல்லியிருப்போம்? சஞ்சயன் ஓடி பீஷ்மன் கொல்லப்பட்டான் அப்படின்னு சொல்றான் சஞ்சயன். திருதராஷ்டிரன் அதிர்ந்து விட்டான். 10 நாள் என்ன நடந்தது என்று சொல்லியிருந்தான். இந்த 10 நாளைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லவே இல்லையே, பீஷ்மர் இறந்து விட்டான்னு சொல்லையே அப்படின்னு கேட்கிறார். அதுக்குதான் இப்போ நான் பார்க்க இருக்கும் முதல் ஸ்லோகம். ஓகேயா? அதுக்கு 2வது ஸ்லோகத்துக்கு சஞ்சயன் பதில் சொல்றான். பாண்டவ சேனை அணிவத்து நிக்கிறது அப்படி இப்படி எல்லாம் போறது. இது முதல் ஸ்லோகம் என்னங்கிறத பார்ப்போம். ஓகே. திருதராஷ்டிரோவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவக மாமகா பாண்டவா செய்வ கிம்மகுர்வத சஞ்சயம். திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயா, குருஷேத்திரம் எனும் புனித கஷேத்திரத்தில் சண்டையிட விரும்பினர்களாய் சென்ற என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தார்கள் அப்படின்னு கேட்கிறார். இப்ப பக்கத்துல பிக்சர்ல பார்த்தா தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? அவரு கேட்கிற கேள்வி இவ்வளவுதான். இது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டிரர் கேட்கிறார். அது தர்மக்ஷேத்திரத்துல குருத்தையும் அங்க என்ன நடக்குங்கிறத எனக்கு சொல்லுவார் அப்படிங்கிறார். அது சண்டையிடாத இயல்பான போக்கு போர் நடக்காமல் போகலாம். ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்ற சுயநல விருப்பத்தை பூர்த்தி செய்ய முடியாது. திருதராஷ்டிரர் பாண்டவர்களை குருக்களிடமிருந்து ஒரே குடும்பம் மாமக்காக அப்படிங்கிறார். அது அவளை பிரிச்சு வேறுபடுத்தி கேட்கிறார். உயிர் பற்றிய உடல் ரீதியான கருத்து அறியாமே. அது அவருக்கு அவளை இது வைக்கல, அவளை தனிப்படுத்தியே காண்கிறார்.
சஞ்சயனுங்கிறது யாரு? சஞ்சயனுங்கிறது வியாசரின் மாணவன். வியாசரின் கருணையால் திருதராஷ்டிரன் அறையில் இருந்த போதும் குருக்ஷேத்திர போர்க்களத்தை கற்பனை செய்ய முடிந்தது. ஓகே, குருக்ஷேத்திரம் இவன் ரூம்ல இவர் திருதராஷ்டிரோட இருந்தா கூட சஞ்சயனால எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்? அவருக்கு தான் அந்த மாதிரி வியாசர் ஒரு இது கொடுத்துருக்காரு. குருக்ஷேத்திரம் ஏன் தர்மக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது? மத சடங்குகள் செய்யப்படும் இடம், வேதங்கள் வழிபாட்டு தலம், சொர்க்கவாசிகளுக்கு கூட குருக்ஷேத்திர போர்க்களத்தில் முழு முதற் கடவுள் பாண்டவர்களின் பக்கத்தில் இருந்தார். துரியோதனன் போன்ற தேவையற்ற தாவரங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். ஓகே, ஓகே. திருதராஷ்டிரன் விசாரணையில் திருதராஷ்டிரன் விசாரணைக்கான காரணங்கள் என்ன? அவர் அது ஏன் அந்த மாதிரி கேட்கணும்? தனது மகன்கள் இறுதி வெற்றி குறித்து யாரா படிக்கணுமா? படிக்கிறீங்களா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கணும். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, படிமா, படி. திருதராஷ்டிரனின் விசாரணைக்கான காரணங்கள் என்ன? தனது மகன்களின் இறுதி வெற்றி குறித்து மிகுந்த சந்தேகம். உறவினர்களிடையே சமரசம் செய்ய விரும்பவில்லை. போர்க்களத்தில் தனது மகன்களின் தலைவிதி குறித்து உறுதியாக இருக்க விரும்பினார். போரின் முடிவில் புனித தலத்தின் செல்வாக்கு குறித்து மிகவும் பயந்தார். பாண்டுவின் மகன்கள் அனைவரும் நல்லொழுக்கம் உள்ளவர்கள். திருதராஷ்டிரன் மனநிலை எப்படி இருந்தது? பாண்டவர்களும் திருதராஷ்டிரன் மகன்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். தனது மகன்களை மட்டும் குருக்கள் என்று வேண்டுமென்றே கூறினார். பாண்டுவின் மகன்களை குடும்ப பாரம்பரியத்திலிருந்து பிரிந்தனர். பிரித்தார் போட்டுக்கூடாது, பிரித்தார். அவற்றும் தப்பா போட்டு. கிருஷ்ணரோட திட்டம் என்ன? இது ஒரு அனாலஜி. நெல் வயல்ல தேவையற்ற செடிகளை அகற்றப்படுவது போல மதத்தின் தந்தை ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்த குருக்ஷேத்திரத்தில் திருதராஷ்டிரனின் மகன்கள் துரியோதனன் மற்றும் பிறர் போன்ற தேவையற்ற செடிகளை அழிக்கப்பட்டு யுதிஷ்டிரரின் தலைமையிலான முழுமையான பக்தியுள்ள நபர்களால் இறைவனால் நிலைநிறுத்தப்படுவார்கள். இதுதான் தர்மக்ஷேத்ரே மற்றும் குருக்ஷேத்ரே என்ற வார்த்தையின் முக்கியத்துவம். புரியுறதா? ஒரு நெல் வயல் இருக்கு, அதுல எல்லாம் எல்லாரும் என்ன பண்ணுவோம்? அந்த நெல் நல்லா வளரணும்னா என்ன பண்ணணும்? பக்கத்துல இருக்கிற வீட்ஸ் எல்லாம் பிடுங்கி எரிஞ்சுவோம். வீட்ஸ்னா என்ன? வேண்டாத செடிகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த செடிகள்லாம் பிடிங்கினா தான் நெல் நல்லா வளர முடியும். அந்த மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்கார்? இவாளையெல்லாம் அழிக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். இது யுதிஷ்டிரர் மற்றும் அவனும் பக்தி உள்ள நபர்களால் இறைவனால் நிலைநிறுத்தப்பட அவளையெல்லாம் மற்றும் நல்லபடியா வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத தீர்மானம் கிருஷ்ணர் திட்டம் போட்டுட்டார். ஓகே, இது ஒரு ஓமை அனாலஜி, தெரிஞ்சுட்டு போகும். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன். தர்மக்ஷேத்ரே, தர்மக்ஷேத்திரம்னா நல்ல இடம், பூமி, புனித பூமி. அந்த இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். வீடு கட்டினாக்க நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பாலை காய்ச்சி கிரகப்பிரவேசம் பண்ணுவோம். பால் இந்த மாதிரி பொங்கி வந்தா நல்லதும்போம். அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தா பாண்டவர்களும் கௌரவர்களும் எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவர் என்ன பண்ணார்? திருதராஷ்டிரர் மாமக்கா பாண்டவா ஏன் குழந்தைகள்னு அந்த பால்ல தூக்கி ஒரு சொட்டு லெமன் ஜூஸை விட்டுட்டார். அது விட்ட உடனே என்னாச்சு? அந்த பால் திரிஞ்சு போயிடுது. அது திரிஞ்சு போடுறது அப்படிதான் அந்த தண்ணியா போய் அந்த தண்ணியை தூக்கி எரிஞ்சுட்டு அவர் அந்த மேல இருக்கிற இதெல்லாம் பண்ணி இது வந்துருக்கு இல்லையா? அதை வச்சு அவர் குலாப் ஜாமுன் ரசகுல்லா பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவர் தீர்மானம் போடுறாரு. யாரு? திருதராஷ்டிரர். அந்த ஸ்லோகத்துல இருந்து அதனுடைய இதுதான். ஓகேயா? துரியோதனின் ராஜதந்திர போதி. எஸ் மாதாஜி, வேற யாராவது படிக்கணும்னா படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா? யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. துரியோதனன் ராஜதந்திர போர்வை. அவர் அரசியல்வாதி. தளபதி துரோணாச்சாரியரிடம் நேரில் சென்று அவரது குறைகளை சுட்டிக்காட்டினார். பாண்டவர்களுக்கு எதிராக போரில் அவர் மென்மையாகவும் இருக்கக்கூடாது என்று எச்சரித்தார். ஏனெனில் அவர் திருதராஷ்டிரரின் திருதராஷ்டிரமிடம் மென்மையாக இருந்தார். அவரை கொல்வார்
என்பதை நன்கு அறிந்து அவருக்கு இராணுவ கல்வியை கற்றுக் கொடுத்தார். பகவத்கீதை 1:11. பீஷ்மரின் வீரத்தை பாராட்டியும் பிறகு மற்ற வீரர்களை குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக உணரக்கூடும் என்றும் உணர்ந்தார். பீஷ்மர் மிக பெரிய வீரராக இருந்தாலும் அவர் ஒரு வயதானவராக இருந்தார். எனவே அவரும் அனைத்து பக்கங்களிலிருந்தும் அவரது பாதுகாப்பை பற்றி குறிப்பாக சிந்திக்க வேண்டும். மதாஜி, எனக்கு கொஞ்சம் படிப்பறிவு கம்மி, அதனால திக்கு வரும். பரவாயில்ல. படிச்சுதான் வரும் எல்லாருக்கும். நான் மாத்திரம் என்ன பிரமாதமா படிக்கிறேன், ஏதோ படிக்கதான் வருமா, கவலைப்படாது. துரியோதனின் ராஜதந்திரத்துக்கு ஒரு சிறந்த அரசியல்வாதியா இருந்துக்கலாம். அதுக்குதான் இந்த இது கொடுத்துருக்கு. சோ இதுக்கு அப்புறமா இத மேற்கொண்டு அப்புறமா படிக்கலாம். நம்ம இப்போ எல்லார் கையிலயும் புக் இருக்கா? இது வருதா? இந்த ஸ்கிரீன் வருதாமா? வருது மாதாஜி. ஓகே. இதுல திருதராஷ்டிர வாட்சி அதுல திருதராஷ்டிரர் சொல்றது படிச்சுட்டோம் இல்லையா? புண்ணியாசம் உதாரணம் கீதையில இருந்து பகவான் இல்ல, நம்ம இதெல்லாம் படிச்சுட்டோம் இல்லையா? ஓகே. நம்ம பாடத்திலேயே தர்மக்ஷேத்திரம்னா என்ன, முக்கியமானது, மத சடங்குகள் செய்யப்படும், இதெல்லாமும் நம்ம படிச்சுட்டோம். இதுல ஏதாவது விட்டு போச்சான்னு பார்க்கலாம். ஓகே. நம்பர் 2 ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? ஜெய்ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிப்போம்மா செகண்ட் ஸ்லோகம். சஞ்சய உவாச்ச திருஷ்ட்வா து பாண்டவானீகம் வ்யூಢம் துர்யோதனஸ்ததா ஆச்சார்யமுபசங்கம்ய ராஜா வச்சனமப்ரவீத். மீனிங் வேண்டாம், இது மொழிபெயர்ப்பு. சஞ்சயன் கூறினார், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். பொருளுரை படிக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். பொருளுரை. திருதராஷ்டிரர் பிறவியில் இருந்தே பார்வை இல்லாதவர். துரதிருஷ்டவசமாக அவருக்கு ஆன்மீக பார்வையும் இல்லை. தனது மகன்களும் தர்மத்தின் விஷயத்தில் தனக்கு சமமான குருடர்கள் என்பதும் பிறவியிலிருந்தே நல்லவர்களான பாண்டவர்களுடன் அவர்கள் உடன்பாடு செய்து கொள்ள போவதில்லை என்பதும் அவருக்கு உறுதியாக தெரிந்திருந்தது. இருந்தும் புனித தலத்தின் தாக்கத்தினால் அவர் சந்தேகம் கொண்டார். போர்க்கள நிலைமையை பற்றி அவரது கேள்வியின் உள்நோக்கத்தை சஞ்சயனால் புரிந்து கொள்ள முடிந்தது. எங்கும் மன்னனுக்கு உற்சாகமூட்ட விரும்பிய சஞ்சயன் அவரது மைந்தர்கள் போர்க்களத்தின் புனித தன்மையால் பாதிக்கப்பட்டு சமாதானம் ஏதும் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை உறுதி செய்தார். எனவே பாண்டவர்களின் படைபலத்தை பார்வையிட்ட துரியோதனன் உடனேயே தன் தளபதியான துரோணாச்சாரியரிடம் சென்று உண்மை நிலையை உரைக்கலானான் என்று மன்னரிடம் தெரிவித்தான் சஞ்சயன். துரியோதனன் மன்னன் என்று குறிப்பிடப்பட்டாலும் நிலைமையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தளபதியிடம் போக வேண்டியிருந்தது. எனவே அரசியல்வாதியாக இருப்பதற்கு அவர் பொருத்தமானவனே. துரியோதனன் ராஜதந்திரமாக நடந்து கொண்டாலும் பாண்டவர்களின் சேனையை கண்டதால் அவனுக்கு ஏற்பட்ட பயத்தை மறைக்க இயலாமல் போயிற்று. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவருக்கு அவனால துரியோதனனுக்கு பயம் இல்லையா? துரியோதனுக்கு ராஜதந்திரமா அவன் நடந்தா கூட அவளோட சேனையை பார்த்துட்டு அவன் பயப்படுறான். எஸ்மா 1.3 யாரா படிக்கல? விஜயலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூம் வியூಢாம் த்ருபத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. மொழிபெயர்ப்பு. ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்டு பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். பொருளுரை. சிறந்த அந்தன தளபதியான துரோணாச்சாரியரின் குறைகளை சிறந்த ராஜதந்திரியான துரியோதனன் சுட்டிக்காட்ட விரும்பினான். அர்ஜுனனின் மனைவி திரௌபதியின் தந்தையான துருபத மன்னனுடன் துரோணாச்சாரியருக்கு சில அரசியல் விரோதம் இருந்து வந்தது. அவ்விரோதத்தின் விளைவாக துருபதன் ஒரு பெரிய யாகத்தை செய்து துரோணாச்சாரியரை கொல்லும் சக்தி பெற்ற மகனே வரமாக பெற்றிருந்தான். துரோணர் இதை மிக நன்றாக அறிந்திருந்த போதிலும் துருபதன் மகனான திருஷ்டத்யும்னன் தன்னிடம்
போர் கல்விக்காக ஒப்படைக்கப்பட்ட போது அந்தணருக்கே உரிய தாராள மனப்பான்மையுடன் போர் தந்திரத்தின் ரகசியங்கள் அனைத்தையும் அவனுக்கு கற்பித்தார். தற்போது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் திருஷ்டத்யும்னன் பாண்டவர்களின் தரப்பில் உள்ளான். துரோணாச்சாரியரிடம் இருந்து போர்க்கலையை கற்றிருந்த அவனே பாண்டவர்களின் சேனையை அணிவகுத்திருந்தான். துரோணாச்சாரியர் எச்சரிக்கையாகவும் விட்டு கொடுக்காமலும் போர் புரிய வேண்டும் என்பதற்காக துரியோதனன் அவரது இந்த தவறை சுட்டி காட்டுகிறான். அன்பிற்குரிய இதர மாணவர்களான பாண்டவர்களிடமும் அவர் தயை காட்டாமல் போரிட வேண்டும் என்பதையும் அவன் இதன் மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறான். குறிப்பாக அர்ஜுனன் அவருக்கு மிக மிக பிரியமான திறமைசாலி மாணவனாவான். இதனால் ஏற்படும் கருணை போரின் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று துரியோதனன் எச்சரிக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதுல எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அது இல்லையா? இவனை வந்து குருக்ஷேத்திர போர்த்துல திருஷ்டத்யும்னன் பாண்டவர்கள் தரப்புல துரோணாச்சாரியர்களிருந்து போர்க்கலையை கத்துண்டு பாண்டவர்கள் சென்னையில இருக்கான். துரோணாச்சாரியர் எச்சரிக்கையாகவும் விட்டு கொடுக்காமலும் போர் புரியணுங்கிறதுக்காக துரியோதனன் அந்த தவறை சுட்டு காட்டுகிறான். அதனால மத்த பாடல்கள் அவர்கிட்ட சுட்டி துரியோதனன் துரோணாச்சாரியர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான். 1.4 வேற யார் படிக்கிறீங்க? சிவகாமி மாதாஜி வேற யாருக்கா கொடுங்க. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மங்கள மாதாஜி படிக்கட்டுமா? யாருமா? கமலா மாதாஜி. கமலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி படிங்க. ஓகே. अत्र शूर महेश्वास भीमार्जुन समायुधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथः. மொழிபெயர்ப்பு. அந்த சேனையில் பீமனுக்கு அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். பொருளுடைய துரோணாச்சாரியர் மிகச்சிறந்த போர் வலிமைக்கு முன் திருஷ்டத்யும்னன் முக்கிய தடையாக இல்லாவிட்டாலும் இதர வீரர்கள் பலர் பயத்திற்கு காரணமாக இருந்தனர். வெற்றியின் பாதையில் பெரும் தடை கற்களாக அவர்களை இங்கு துரியோதனன் குறிப்பிடுகிறான். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் பீமனையும் அர்ஜுனனையும் போலவே எதிர்க்கப்பட முடியாதவர்கள். பீம அர்ஜுனரின் பலத்தை நன்கறிந்த துரியோதனன் மற்றவர்களை அவர்களுடன் ஒப்பிட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கமலா மாதாஜி இது வேணாலும் படிச்சிருக்கோம். 4th one. ஓகே மாதாஜி. அந்த 5th படிச்சிட்டுமா? ஓகே. दृष्टकेतुश्चेकितानः काशीराजश्च वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजश्च शैब्यश्च नरपुङ्गवः. மொழிபெயர்ப்பு. மேலும் திருஷ்டகேது, சேக்கிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைபியன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். அவ்வளவுதான் மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. இது யாருன்னா திருஷ்டகேது, சேக்கிதானன், வீரமிக்க காசிநாதன், குருஜித், குந்திபோதன், சைபியன். எத்தனை வீரர்கள் பாண்டவர்களிடம் இருக்கிறார்கள்? துரியோதனன் அப்படின்ட்டு துரியோதனன் துரோணர்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். சிசுபாலனின் மகன் யாரு? கேசிநாதன் தானு போன்ற சிறந்த பலமிக்க காசிராஜன், புருஜின் பலரும் உள்ளனர் அப்படின்னு இவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கான். ஓகேயா? அதுல 4th ஸ்லோகத்துல உள்ள சொல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட். அவன் இன்னொன்னையும் சொல்லிட்டு இருக்கான் துரியோதனிடம். 11 அஷ்டக்னி இருக்கு துரியோதனிடம், 7 அஷ்டக்னி பாண்டவர்கிட்ட இருக்கு. இருந்தாலும் அவன் பாண்டவர்களை பார்த்துருக்கிறான். 7 அஷ்டக்னி இருக்குன்னா அப்படின்னா அஷ்டக்னா என்ன யாருக்காவது தெரியுமா? அது விஜயலட்சுமி மாதாஜி நீங்க சொல்லுங்க. அவங்களுக்கு தெரியும் அது. ஹரே கிருஷ்ண மாதாஜி யாருக்காவது தெரியுமா? வேற யாருக்காவது? இவா கிட்டக்க இவ்வளவு இருந்தாலும் அவ கிட்டக்க எல்லாரும் நல்ல நல்ல இவாள்லாம் இருக்காளே, வீரர்கள்லாம் அங்க இருக்காளே. எங்கள்கிட்ட இவ்வளவு, அதாவது எல்லா காலாட்படை, அந்த எல்லா படையும் இருக்கு இல்லையா? குதிரைப்படை, காலாட்படை, என்னென்ன நிறைய ஒரு 5-6 இது இருக்கு. இதுல
எழுத்து வச்சுக்கிறது என்னது, யானைப்படை, தேர்ப்படை, தேர்ப்படை, எல்லாத்துலயும் குதிரை. மொத்தமா கூட்டி பார்த்தா மொத்தமா 11 லட்சக்கணி இருக்கு துரியோதனிடம். அவ்வளவு கூட இருக்கு. அவன்கிட்ட 7 தான் இருக்கு பாண்டவன்கிட்ட. இருந்தா கூட அவளை பார்த்து இது இருக்கான். ஏன்னா அவங்க முக்கியமானது எங்க யார் இருக்கா, கிருஷ்ணர் இருக்கிறதுனால அந்த 7 இதுவே ஜாஸ்தியா பிரமாதமா தெரியுது அவனுக்கு. அவன் ஒரு இது போயிட்டான். அதுலாம் அங்க இருக்கிறவாள்லாம் நல்ல சிறந்த இது அப்படின்ட்டு. இந்த திருஷ்டகேது இவாள்லாமும் இருக்கா, பெரிய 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 ஆள்லாம் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு உட்காந்து அவனுக்கு உள்ளுக்குள்ள பயத்துலதான் இருக்கான். ஏஸ்மா 1.6 படிங்க. சிவகாமி மாதாஜி அக்கா குடும்பமா சார்ந்து ஜீவா மாதாஜி படிக்கிறீங்களா? இந்த நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து யாராவது 4 பேர் செலக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம் முன்னாடியே. மன்யுஷ்ட விக்ராந்த உத்தம மௌஜாச்ச வீர்யவான் சௌபத்ரோ திரௌபதே யாஷ்ச சர்வ ஏவ மகாரதः. மொழிபெயர்ப்பு. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதையும் படிச்சிருக்கோம் 1.7. அஸ்மாகம் தூ விசிஷ்டாயே தானிபோ தத் விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சஞ்சார்த்த பிரவீதே. மொழிபெயர்ப்பு. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வேற யாருக்கா கொடுங்க அடுத்தது. சரி, நான் படிக்கட்டுமா? பவான் பீஷ்மஸ்ய கர்ணஸ்ய கிருபஸ்ய சமிதிஞ்சிய அஸ்வத்தாமா விகர்ணஸ்ய சௌமதத்தை ததை வச்சம். மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணர், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரனான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்கள். இப்படி உட்காந்து அவங்க அவளை பார்த்தியே இருந்துட்டு இருக்கான். எப்போதும் வெற்றியே அடையும் தன்னிகரற்ற மாவீரர்கள் அனைவரையும் துரியோதனன் குறிப்பிட்டான். விகர்ணன் துரியோதனின் தம்பிகளில் ஒருவன். அஸ்வத்தாமன் யாரு? துரோணரின் புதல்வனாவான் மற்றும் பாலிக நாட்டு மன்னனான சோமதத்தனின் மகனே பூரீஸ்வரன் அல்லது சௌமதத்தி. மன்னர் பாண்டுவி குந்தி மனம் செய்வதற்கு முன் பிறந்த கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரனாவான். கிருபாச்சாரியாரின் சகோதரியை மணந்தவர் தான் துரோணாச்சாரியார். எஸ், சரி, யாரா இருக்காளமா? மாதாஜி நீங்க மேல படிங்க, நான் மொழிபெயர்ப்பு படிக்கிறேன் மாதாஜி. ஓகே. அன்யேச்ச பஹவ சுரா மதர்தே த்யக்த விஜீவிதா நானாசஸ்திர பிரஹரணா சர்வே யுத்த விசாரதா. மொழிபெயர்ப்பு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். ஓகே, அது டைட்டில். ஓகே. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். பொருளுரை. ஜெயத்ரன், கிருதவர்மன், சல்லியன் போன்றோர் துரியோதனனுக்காக உயிரையும் இழக்க துணிந்தவர்கள். வேறு விதமாக சொன்னால், பாவியான துரியோதனின் தரப்பில் சேர்ந்தவன் பயனாக இவர்கள் அனைவரும் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இறக்கப் போவது ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இருப்பினும் மேற்கூறப்பட்ட தனது நண்பர்களின் கூட்டு பலத்தால் தனது வெற்றி நிச்சயமே என்று துரியோதனன் எண்ணுகிறான். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? ஓகே. ஹரே கிருஷ்ணா.
अपर्याप्त तदस्माकं बलं भीष्माभिरक्षितं पर्याप्त द्वित मे तेषां बलं भीमाभिरक्षितं. हरे कृष्ण. படிக்கணுமா? பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்கவியலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக் கூடியது. பொருளுரை, இங்கு துரியோதனன் சேனைகளின் பலத்தை ஒப்பிட்டு மதிப்பிடுகிறான். மிகவும் அனுபவமிக்க படைத்தளபதியான பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்படுவதால் தனது படையின் பலம் அளவிட இயலாதது என்று எண்ணுகிறான். அதே சமயம் பீஷ்மன் முன்பு தூசி போன்றவனும் குறைந்த அனுபவம் உள்ள தளபதியான பீமனால் பாதுகாக்கப்படும் பாண்டவ சேனையின் பலம் அளக்கக்கூடியதாகும். துரியோதனன் எப்போதுமே பீமனிடம் பொறாமை கொண்டிருந்தான். ஏனெனில் தான் ஒருவேளை மடிய வேண்டியிருந்தால் பீமன் மட்டுமே தன்னை கொள்வான் என்பதை அறிந்திருந்தான். அதே சமயம் பன்மடங்கு உயர்ந்த தளபதி பீஷ்மர் தனது தரப்பில் போர் புரிவதால் தனக்கு வெற்றி கிட்டும் என்று அவன் உறுதியாக நம்புகிறான். போரில் தான் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்பதே அவரது முடிவான தீர்மானம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். வேற யாரும் படிக்கிறது? வேற யாரும் இருக்காங்களாம்மா? சிவகாமி மாதாஜி. அயதேஷு சர்வேஷு யதா பாகவமஸ்திதா பீஷ்மமே வாபி ரக்ஷந்து பவந்த சர்வ ஏவஹி. படை அணிவகுப்பின் நுழைவாயில் தத்தமது போர் முறைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பீஷ்மரது ஆற்றலை புகழ்ந்து துரியோதனன் மற்றவர்கள் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக எண்ணி விடுவார்களோ என்று நினைத்து தமது வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு கூறி நிலைமையை சரிகட்ட முயல்கிறான். பீஷ்மர் ஐயமின்றி மாபெரும் போர் வீரரே. ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களில் இருந்தும் அவரது பாதுகாப்பை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பதை துரியோதனன் வலியுறுத்தினான். அவர் களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவதை எதிரிகள் பயன்படுத்தி கொண்டு விடலாம் அல்லவா? எனவே மற்ற மாவீரர்கள் தங்களது இடத்தை விட்டு நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க வழிவிடக் கூடாது என்று அவனை எச்சரித்தான். குரு வம்சத்தினரின் வெற்றி பீஷ்ம தேவரையே சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயம்பர உணர்ந்திருந்தான். பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியான திரௌபதி உடைகளை களைந்து நிர்வாணமாகும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள். அப்போது ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தனர். எனவே போரில் அவர்கள் முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தின் போது நடந்து கொண்டதை போல தற்போதும் அப்பாசத்தினை முற்றிலும் தொடர்ந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறான். ஓகேயா? எஸ். யார படிக்கணுமா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்குமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவ்ருத்த பிதாமகः சிம்மநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். பொருளுரை: பேரனான துரியோதனனின் உள் மனதை புரிந்து கொண்ட குருவம்ச பெரியவரான பீஷ்மர் அவனிடம் தனக்குள்ள இயற்கையான பிரிவினால் தனது சங்கை உரக்க முழங்கி சிங்கம் போன்ற தனது நிலைக்கு தகுந்தாற் போல அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்ட முயன்றார். மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்தரப்பில் இருந்ததால் போரில் துரியோதனன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை என்பதை சங்கொலி மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்குரிய தனது பேரனுக்கு உணர்த்தினார். இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தவர் பீஷ்மர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் இந்த இதுல படிக்கிறேன். பாக்கி நம்ம ஸ்லைட்ல பார்க்கலாம். இது ஒரு ஐடியா கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் படிக்கணும். எல்லாருக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கணும். துரியோதனால் விவரிக்கப்பட்ட போர்களில் சிறந்தவர்கள் 4வது சாப்டர்ல இருந்து 4வது ஸ்லோகத்துல இருந்து
9வது ஸ்லோகம் வரைக்கும் இத்தனை பேர் ரொம்ப பிரிச்சு கொடுத்துருக்கா. இதெல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கு. இப்ப நம்ம படிச்சோமே அதேதான். துரியோதனன் ஒரு திறமையான அரசியல் ராஜதந்திரி, எதிர்க்கும் தளபதி திருஷ்டத்யும்னன், துருபதனின் மகன் அவர் என்று அழைக்கப்படுகிறார். துருபதனின் மகன் படிச்ச தெரியும். துரோணாச்சாரியின் சீடர், எப்போதும் துரோணாச்சாரியின் சீடர் என்பதே. எனவே குருவாக இருப்பது எப்போதும் ஒரு நிபுணர். இதுபோல் பாண்டவர்களும் துரோணாச்சாரியால் பயிற்சி பெறுகிறார்கள். அவர் போரில் மென்மையாக இருக்கக்கூடாது. ஏன் மன்னர்கள் பெயரை குறிப்பிட வேண்டும்? இதுல மக்கள் இந்த சிறந்த போராளிகளை குறிப்பிடுவதன் மூலம் நாம் என்ன ஆன்மீக முன்னேற்றத்தை அடைகிறோம். ஏனென்றால் நாம் ஜபிக்க வேண்டும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் மூலம். எனவே இந்த சிறந்த போராளிகளின் பெயர்களை ஜபிப்பதன் மூலம் நாம் என்ன பெறுகிறோம் என்ற கேள்வி அங்கு எழுப்பப்படலாம். ஆனால் விஷயம் என்னவென்றால், நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே, கிருஷ்ணருடன் தொடர்பு இருக்கும் போதெல்லாம் அது எல்லாம் கிருஷ்ணமாக மாறிவிடும். இதுதான் தத்துவ புரிதலின் நுட்பமான வடிவம். 1.9 படிங்க சிவகாமி. ஸ்லோகா படிங்க மாதாஜி, நான் கீழே படிக்கிறேன். ஓகே. அன்யேச்ச பகவக்ஷூரா மத்தர்த்தே த்யக்த ஜீவிதா நானா சாஸ்திர பிரஹரணா சர்வே யுத்த விசாரதா. எனக்காக தங்கள் உயிரை கொடுக்க தயாராக இருக்கும் இன்னும் பல வீரர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் பல்வேறு வகையான ஆயுதங்களுடன் 4 ஆயுதமா மாதாஜி? நன்கு ஆயுதம் ஏந்தியவர்கள். மேலும் அனைவரும் இராணுவ அறிவியலில் அனுபவம் வாய்ந்தவர்கள். ஸ்லோகம் கொடுக்கல, அதுக்கு இதை விதியும் கண்டினியூ பண்ணுங்க. துரியோதனன் ஒரு ராஜதந்திரி. படையில் உள்ள மற்றவர்கள் மோசமாக உணர்கிறார்கள் என்று அவர் நினைக்கிறார். எனவே பீஷ்மரை ஆதரிக்க பாதுகாக்குமாறு அவரிடம் கேட்டுக்கொள்கிறார். பீஷ்மர் வயதானவர். அவருக்கு ஆதரவும் பாதுகாப்பும் தேவை. சூதாட்ட போட்டியின் போது பீஷ்மர் துரோணாச்சாரியர் தனக்கு ஆதரவளித்தால் துரியோதனின் ஆதரவில் துரியோதனின் நம்பிக்கை கொண்டான். பீஷ்மர் இரக்க குணத்தால் துரியோதனனை உற்சாகப்படுத்த சங்கை மிகவும் சத்தமாக ஊதினார். பகவான் கிருஷ்ணர் மறுபுறம் இருப்பதால் துரியோதனனின் தோல்வி நிச்சயம். பீஷ்மர் கடமையாக போராடுகிறார். சங்குகள், மேளங்கள், ஊதுகுழல்கள், எக்காலங்கள் மற்றும் கொம்புகளின் ஆரவாரமான ஒலி. அதுதான் 14th chapter 11, 12, 13. 11, 12, 13 கிடையாது, 11, 12, 14 வந்துச்சு இல்லையா? இந்த ஸ்லோகத்துல எல்லாம் இதை பத்தி தான் அவர் இதுதான் சங்கோலி பத்தி தான். 1.12ல என்னது? தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷ்யம் குரு விருத்தம் பிதாமகம் சிம்ஹநாதம் வினத்யோச்சா சாங்கம் தத்மௌத் பிரதாபவன். பின்னர் குருவம்சத்தின் வீரமிக்க தாத்தாவும் போர் வீரர்களின் தாத்தாவுமான பீஷ்மர் தனது சங்கை மிகவும் சத்தமாக ஊதி சிங்கத்தின் கர்ஜனை போன்ற ஒலியை எழுப்பி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை தந்தார். ததா ஸ்வேதைர்ஹயர் யுக்தே மகதி ஸ்யாந்தனே ஸ்திதோ மாதவ பாண்டவா செய்வ சங்கோ பிரசாதிபத்வதோ. மறுபுறம் வெள்ளை குதிரைகளால் பூட்டப்பட்ட ஒரு பெரிய தேரில் நின்ற பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீக சங்குகளை முழக்கினர். 13-15 வரைக்கும் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் சங்கு ஆழ்நிலை என்று விவரிக்கப்படுகிறது. மாதவா கிருஷ்ணா அதிர்ஷ தேவியின் கணவர். மாதவர்ங்கிறது மாதவா அப்படிங்கிறது கிருஷ்ணர் மாதவ. 3 உலகங்களையும் வெல்லும் திறன் கொண்ட அக்னியால் கொடுக்கப்பட்ட தேர். அதுவும் அந்த ஸ்லோகத்துல வருது. சோ கிருஷ்ணரோட சங்கு பேர் என்ன? பாஞ்சஜன்யா. அர்ஜுனனோட சங்கு பேரு தேவதத்தா. பீமனோட சங்கு பேரு பவுண்ட்ரா. யுதிஷ்டரோட சங்கு பேரு அனந்த விஜயா. நகுலோட சங்கு பேரு சுகோஷா.
சகதேவரோடது மணிபுஷ்பகா. ஓகே, டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஆஃப் கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய நிறைய பேர் இருக்கு இல்லையா? இதை படிமா சிவகாமி. கிருஷ்ணா பேரு கிருஷ்ணா மீனிங் அனைத்தும் கவர்ச்சிகரமானது. ஹரிசிகேசா புலன்களின் அதிபதி, புலன்களின் உரிமையாளர். மாதவா அதிர்ஷ்ட தேவியின் கணவர். அச்சுதா தவறாதவர். மதுசூதனா மது என்ற அசுரனை கொன்றவர். கோவிந்தா புலன்களுக்கு அல்லது பசுக்களுக்கு இன்பம் தருபவர். வாசுதேவா வாசுதேவரின் மகன். தேவகி நந்தனா தேவகியின் மகன். யசோத நந்தனா யசோதையின் மகன். பார்த்த சாரதி பார்த்தன் அர்ஜுனனின் தேரோட்டி. கேசவா கேசி என்ற அசுரனை கொன்றவர். ஜனார்தனா அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவர் அல்லது அனைத்து உயிரினங்களையும் கொல்பவர். தனஞ்சயா அர்ஜுனா செல்வத்தை வென்றவர். பார்த்தா பிருதாவின் மகன் குந்தி தேவி. குடுகேசா தூக்கத்தை வென்றவர். தூக்கத்தை வென்றவர் குடகேசா. சோ இதெல்லாம் இத்தனை பேர் அவருக்கு. கிருஷ்ணருக்கு என்னென்ன பேர் இருக்கு? கிருஷ்ணருக்கு அர்ஜுனா பீமாவுக்கு பேர் என்னென்ன இருக்கு, அதுக்கு எது மீனிங்கும் சொல்லியாச்சு. போருக்கு தயாரான அர்ஜுனன் கிருஷ்ணரின் இரு படைகளுக்கும் இடையே தேர் இழுக்க சொல்கிறான். நேரில் உள்ள அர்ஜுனனின் கொடியில் அனுமனின் சின்னம், அதாவது இது இருக்குங்க கொடி, ராம பக்தர்கள் காண்கிறது, வெற்றியின் அடையாளங்கள் உள்ளன. இதன் மூலம் அனுமன் ராமருக்கு ஒத்துழைத்தார். இருவரும் போரில் வெற்றி பெற்றனர். மேலும் அர்ஜுனனின் புலன்களை இயக்க பகவான் கிருஷ்ணர் நேரடியாக ரிஷிகேசராக இருக்கிறார். ரிஷிகேசர்னா என்னன்னு படிச்சோம் இப்போ? அர்ஜுனனின் வெற்றி உறுதி. இப்ப என்ன படிச்சோம்? ரிஷிகேசர்னா இது பத்து ரிஷிகேஷா படிச்சோம். இப்போ புலன்களின் அதிபதி. புலன்களின் அதிபதி. அதை வச்சு அர்ஜுனனின் இதெல்லாம் வச்சு ரிஷிகேசராக இருக்கிறார். அர்ஜுனனின் வெற்றி அதனால உறுதியாயிருக்கு. ஓகே, எஸ், இது படிக்கல. தேசிய பத்தி படிக்கிறீங்களா? சயின்ஸ் ஆஃப் விக்டரி ஃபார் த பாண்டவர். பாண்டவரின் வெற்றிக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு சொல்ல போறாரு. சயின்ஸ் ஆஃப் விக்டரி ஃபார் த பாண்டவாஸ். ரிஷிகேஷனாக கிருஷ்ணர் தூய பக்தரின் புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறார். அதிர்ஷ்ட தெய்வம். இறைவன் எங்கெல்லாம் பிரசன்னமாக இருக்கிறாரோ அங்கெல்லாம் செல்வ தெய்வமும் இருக்கிறாள். அவள் தன் கணவன் இல்லாமல் ஒருபோதும் வாழ்வதில்லை. எனவே எல்லா செல்வங்களும் உறுதி செய்யப்படுகின்றன. 1.14. இடம் குருக்ஷேத்திரம், ஒரு புனித இடம். 1.1 போரின் மீது புனித இடத்தின் விளைவு. 4 அர்ஜுனனின் கொடியில் அனுமான். ராமர் வெற்றி பெற அனுமான் ஜியும் உதவினார். 1.20 விஷ்ணுவின் சின்னம். சங்கு என்பது விஷ்ணுவின் சின்னம். 1.12 முதல் 1.14. இது பீஷ்மர் மற்றும் பாண்டவர்களின் சங்குகளால் மறைமுகமாக குறிக்கப்படுகிறது. ஆழ்நிலை சங்குகள். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனின் சங்கு திவ்யோ 11 என குறிப்பிடப்பட்டுள்ளது. துரியோதனனை சமாதானப்படுத்த பீஷ்மரின் சங்கு 1.12. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி தேவரின் தேர் அனைத்து திசைகளையும் வெல்லும் திறன் கொண்டது. 1.14 இதயங்கள் நொறுங்குதல். பாண்டவர்களின் சங்குகள் கௌரவர்களின் இதயங்களை நொறுக்கியது. 1.19 பாண்டவர்களின் இதயங்கள் நொறுங்கவில்லை. கிருஷ்ணரின் அடைகலம் பெரும் நம்பிக்கையின் காரணமாக. ஹரே கிருஷ்ண. சோ இதெல்லாம் சயின்ஸ் ஆஃப் விக்டரிக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அர்ஜுனன் பிரபுக்களை தவறாதவர் என்று அழைக்கிறார். தனது பக்தர்களிடம் உள்ள பாசத்தில் ஒருபோதும் தோல்வி அடையாதவர் பகவான் கிருஷ்ணர். அன்பினாலும் காரணமற்ற கருணையினாலும் தேரோட்டி பதவியை ஏற்றுக்கொண்டார் பகவான் கிருஷ்ணர். தனது கலப்படமற்ற தூய பக்தர்களுக்கு சேவை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். எந்த நிலையிலும் அவரது மேலாதிக்கம் ஒருபோதும் சவால் செய்யப்படுவது இல்லை. ஓகே, அர்ஜுனன் தூய பக்தனாக இருந்ததால் சண்டையிடு விருப்பம் இல்லை அவருக்கு. அவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தேவையற்ற போரை எவ்வளவு கோருகிறார்கள் என்பதை பார்க்க விரும்பினார்.
தீய எண்ணம் கொண்ட துரியோதனனை மகிழ்விக்க விரும்பிய ஆதரவாளர்கள் சமாதானம் முன்மொழிவுக்காக அல்ல, அவர்களின் பலத்தை மதிப்பிடுவதை பார்க்க விரும்பினான். அவனுக்கு ஆக்சுவலா அர்ஜுனன் அவன் தூய பக்தனா இருக்கிறதுனாலும் அவன் சண்டை போடப்படாதுமோ, அவன் ஒரு சத்திரியன், அவனுக்கு போர் புரியறதுங்கிறது தான் அவனோட கடமை. அந்த கடமையை செய்யலைன்னா தப்பு. ஆனா கிருஷ்ணர் ஏதாவது வாயை திறந்து பேசுறாரா? ஒரு வார்த்தை பேசல. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் புக்க அவர் வாயை திறந்து பேசப்பட்டார். இவனோட புலம்பல் எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு அடுத்த சாப்டர் தான் இம்பார்ட்டன்ஸ் வருது. செகண்ட் சாப்டர்ல கீதையினுடைய சாராம்சம் ஃபுல்லும் அங்க மாட்டினோம், அதுல சொல்லி தந்துருவார். அது வரைக்கும் இங்க துரியோதனுடைய அவனுடைய பயம், திருதராஷ்டிரனுடைய அவருக்கு மனசுல சஞ்சலமா இருக்கிறத பத்தி, அப்புறம் அர்ஜுனனுக்கு போர் புரிய மாட்டேன்னு அவன் கலக்கமா இருக்கிறது, இதை பத்தி தான் இந்த சாப்டர்ல போயிருக்கு. அர்ஜுனன் இறைவனை அச்சுதா தவறாதவன் என்று அழைக்கிறார். தனது பக்தர்களிலும் உள்ள பாசத்தில் ஒருபோதும் தோல்வியடைந்தவர் பகவான் கிருஷ்ணன் அன்பினாலும் காரணப்பட்ட கருணையினாலும் தேரோட்டி பதவியை ஏற்றுக்கொண்டார். பகவான் கிருஷ்ணர் தனது தலைப்பற்ற தூய பக்தர்களுக்கு சேவை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஓகே, ஏஸ்மா 24 to 27 யாரை படிக்கிறீங்களா? கமலா மாதாஜி, Hare Krishna. Hare Krishna Mataji. Okay. Lord Krishna draws chariot in the midst of two armies. Arjunan தூக்கத்தையோ அல்லது அறியாமையோ வென்றவன். கிருஷ்ணரின் நண்பன் உதகேசர். அர்ஜுனன் எப்போதும் கிருஷ்ணரையே நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதே போல் பக்தர்களும் சரணாதியம். பகவான் கிருஷ்ணர் ரிஷிகேஷர் அர்ஜுனன் இதயத்தை புரிந்து கொள்ள முடியும். பார்த்தன் பிருதாவின் குந்தி மகன் அர்ஜுனன் நண்பனாகவும் குந்தியின் மகனாகவும் இருந்ததால் அவருக்கு தேரோட்டியாக இருக்க ஒப்புக்கொண்டான். பகவான் கிருஷ்ணர் நகைச்சுவாக பார், கவனத்துடன் பார் என்றார். பிருதாவின் மகனாக அவர் சண்டையிட மாட்டார் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. அனைத்து வகையான உறவினர்கள், நண்பர்கள், நலம் விரும்பிகள், பீஷ்மர், சோமதத்தன் போன்ற தாத்தாக்கள், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் போன்ற ஆசிரியர்கள், லட்சுமணனை போன்ற மகன்கள், அஸ்வத்தாமன் போன்ற நண்பர்கள், கிருதவர்மா போன்ற நலம் விரும்பிகள் மற்றும் பல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், அவர்கள் அனைவரையும் பார்த்த அர்ஜுனன் கருணையால் நிரம்பி வழிகிறான். இவ்வாறு கூறினான். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். இந்த மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாருக்குமே புரிஞ்சது இல்லையா? அதுல கிருஷ்ணா டிராஸ் சேரியட். அவர் இந்த 2 பேருக்கு 2 பக்கம் பாண்டவர்கள் படை இருக்கு, இந்த பக்கம் கௌரவர்கள் படை இருக்கு. அதுக்கு நடுப்புற கிருஷ்ணர் தேரை ஓட்டின்னு போறார். அர்ஜுனனின் சந்தேகங்கள் இந்த போர் தனது குடும்பத்தையும் அதன் மரபுகளையும் எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரும் என்று அர்ஜுனனின் மனம் சிந்திக்கிறது. தனது குடும்ப உறுப்பினர்களை கொன்றால் தனக்கு காத்திருக்கும் பெரும் பாவ விளைவுகளை அவன் காண்கிறான். போரிடுவதை விட ஆயுதம் ஏந்தாமல் கொல்லப்படுவது நல்லது என்று உணர்ந்து அர்ஜுனன் மனம் துக்கத்தால் மூழ்கி தனது வில்லை ஒதுக்கி வைத்துவிட்டு தனது தேரில் அமர்ந்தான். தனது வில்லை தூக்கி ஒரு வாரமா வச்சிடுறான். வச்சுட்டு தேர்ல போய் உட்காந்துடுறான். அவனுக்கு சண்டை போடுறதுக்கு அவனுக்கு இது இல்லை. ஓகேயா? 28 யார படிக்கிறீங்களா? 28, 29, 30. சோபன் பாபு படிங்க. சோபன் பாபு படிங்க. யாரா படிங்கம்மா ப்ளீஸ். அர்ஜுன உவாச்ச திருஷ்டித்வேம்னம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுயுத்சம் சமுபஸ்திதம் சித்தந்தி மம காத்ராணி முகம் ச பரிஷியஸ்யதி. அர்ஜுனன் கூறினான், என் அன்பான கிருஷ்ணரே, என் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என் முன் இவ்வளவு சண்டையிடும் மனப்பான்மையுடன் இருப்பதை கண்டு என் உடலின் அங்கங்கள் நடுங்குவதையும் என் வாய் வறண்டு போவதையும் உணர்கிறேன். வேபத்துஷ்ச சரீரே மே ரோம ஹர்ஷஸ்ச ஜெயதே காண்டீவம் ஸ்ரஜந்தே ஹஸ்தாத் த்வக்கைவ பரிதாஹஸ்யதே. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, என் தலைமுடி உதிர்ந்து நிற்கிறது, என் வில்
காந்தீபம் என் கையிலிருந்து நழுவுகிறது, என் தோல் எரிகிறது. பிரமதிவ காமி மன நிமித்தானி ச பஷ்யாமி விப்ரீதானி கேசவா. என்னால் இங்கே நிற்க முடியவில்லை. நான் என்னை மறந்து கொண்டிருக்கிறேன். என் மனம் அலைபாய்கிறது. கேசி அசுரனை கொன்ற கிருஷ்ணரே, துரதிர்ஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனின் அறிகுறிகள்: என் உடலில் கை கால்கள் நடுங்கி என் வாய் வறண்டு போகிறது அப்படிங்கிறான். அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு அவரோட கை காலெல்லாம் நடுங்கி வாய் வறண்டு போறது காரணம் என்ன? கருணையால் நிரம்பி வழிகிறது. அவர்கள் உடனடி மரணத்தை முன்னறிவித்தல் பலவீனத்தால் அல்ல, மாறாக அவரது மென்மையான மனப்பான்மையால் இறைவனின் தூய பக்தரின் சிறப்பு இயல்பு. அர்ஜுனா, அவர்கள் சண்டையிடும் மனப்பான்மை கண்டு வியந்தார். உண்மையான பகவான் பக்தர்களிடம் எல்லா தெய்வீக குணங்களும் இருக்கும். பக்தர் அல்லாதவர்களிடம் அந்த குணங்கள் இருக்காது. மேலும் அறிகுறிகள் உடல் நடுக்கம், முடி குச்சி சென்றிருக்கிறது, வில் நழுவுறது, தோல் எரியுது இல்லையா? இதெல்லாம் தான் பாடி ட்ரெம்பிளிங், அது ஹேர் ஸ்டாண்டிங் எரெக்ட், ஸ்டாண்டிங் ஆன் எந்தில் போய் நிற்கிறது, இதெல்லாம் காரணங்கள். அறிகுறிகள் இனி நிற்க முடியாது தன்னை மறந்து மனம் தடுமாறுகிறான் அர்ஜுன். அர்ஜுனின் ராட்சச சந்தேகங்களை நீக்க எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ என்னென்ன, கால் நடுங்கிறது, வாய் வறண்டு போறது, உடம்பு ஃபுல்லும் ட்ரம்பிளிங் நடுங்கிறது, ஹேர் ஆஃப் த பாடி இதுல நிக்கிறது, குத்துட்டு நிக்கிறது, ஹேண்ட்ஸ் கைகள்லாம் காந்தி அந்த வில்ல கீழே தள்ளி விடுது, கீழே விழுந்துருது, கையை விட்டு ஸ்லிப் ஆயிடுது, ஸ்கின் எரியுது, லெக்ஸ் அனேபிள் டு ஸ்டாண்ட், காலால நிக்கிறதுக்கு முடியல, forgetting myself and mind reeling due to weakness of the heart. இதெல்லாம் சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அர்ஜுனா cannot enjoy kingdom at the cost of killing relatives. அர்ஜுனன் எல்லாரையும் சாகடிச்சுட்டு நம்ம வாழறது அவனுக்கு விருப்பம் இல்லை. cannot அவனுக்கு எதிர்பார்க்க இஷ்டம் இல்லை. 32ல இருந்து 35 வரைக்கும் யாராவது படிங்கம்மா. விஜயலட்சுமி மாதிரி படிக்கும். ஹரே கிருஷ்ணா. கோவிந்தா, பசுக்களுக்கும் புலன்களுக்கும் கிருஷ்ணரே அனைத்து இன்பங்களுக்கும் பொருள். தனது புலன்களை திருப்திப்படுத்துவது எது என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அர்ஜுனன் குறிப்பிடுகிறார். ஆனால் கோவிந்தன் நம் புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, கோவிந்தரின் புலன்களை திருப்திப்படுத்த முயற்சித்தால் நமது புலன்கள் தானாகவே திருப்தி அடையும். மதுசூதனன், கிருஷ்ணர் மது என்ற அரக்கனை கொன்றவர். கிருஷ்ணர் கொல்வார் என்று அர்ஜுனன் எதிர்பார்ப்பது பேய்களைப் போலவே சந்தேகம். மேலும் கிருஷ்ணர் மது என்ற அசுரனை கொன்றார். ஆனால் அர்ஜுனன் பேய்களை கொல்லாமல் தனது உறவினர்களை கொல்ல வேண்டும் என்று கிருஷ்ணர் எதிர்பார்க்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா ஃபியர்ஃபுல் ஆஃப் சின்ஃபுல் ஆக்ஷன் இது மாதிரி பண்ணாங்க. கௌரவர்கள் பாண்டவர்கள் மீது 6 வகையான தாக்குதல்களையும் செய்தனர். எனவே என்ன 6 வகையாக? பாய்சன் கிவர், ஒன் ஹூ செட்ஸ் ஃபயர், வீட்டுக்கு தீ வைக்கிறது, ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன், பயங்கரமான ஆயுதங்களை வச்சிருந்துக்கா, பிளண்டர்ஸ், டீச்சர்ஸ், வீட்டில் இருக்கிற பணங்கள் இதெல்லாம் பறிமுதல் பண்ணிக்கிறா, ஹூ அக்வைஸ் அனதர், இன்னொருத்தரோட நிலங்களை பிடுங்குறவா, ஹூ கிட்ட இன்னொருத்தரோட ஒய்ஃபை பிடுங்குறவா, இந்த மாதிரி தான் அவன் இல்லையா? 6 வகையான தாக்குதல்களையும் செய்து பார்த்தா கவர்மெண்ட். எனவே அவர்களை கொள்வது எந்த பாவ வழியும் ஏற்படுத்தாது. ஏற்கனவே அவர் பாவப்பட்டார், இன்னும் என்ன பாவத்தனை ஏற்படும்? மாதவன் அதிர்ஷ்ட தேவியின் கர்ணன் கிருஷ்ணரை மாதவா என்று அழைக்கும் அர்ஜுனன் இறுதியில் துர்தர்ஷத்தை ஏற்படுத்தும் அர்ஜுனனை கிருஷ்ணர் எடுபடுத்தக் கூடாது என்பதை குறிக்கிறது. இருப்பினும் கிருஷ்ணர் யாருக்கும் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவது இல்லை. அவருடைய பக்தர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் பேராசை காரணமாக எதிர்தரப்பினர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ள தயாராக இருப்பதை காண்கிறார். போரின் விளைவை குடும்ப அழிவை அர்ஜுனன் புரிந்து கொள்கிறான். ஆனால் இந்த பாவச் செயலில் பங்கேற்பதால் அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. சூதாட்டம் மற்றும் போரின் அழைப்பை சத்திரியர் மறுக்கக்கூடாது.
அது ரெண்டும் சத்திரியனா இருக்கிறவா என்ன பண்ணணும்? சூதாட்டம் இருந்தா இதுக்கணும், போரினோட அழைப்பு எப்போ ஃபைட் வார் இருந்தாலும் அதையும் அவ மிஸ் பண்ணக்கூடாது. யார் பேசுறது? மாதாஜி மியூட் பண்ணுங்கம்மா, யாரோ பேசுறாங்க. அர்ஜுனன் மற்றும் தரப்பின் இந்த சவாலின் விளைவை பற்றி குருடராக இருப்பதை காண்கிறான். அவன் தனது தீய விளைவை அறிந்து போருக்கு தயாராக இல்லை. ஸோ இது இது இங்கிலீஷ்ல இருக்கு. நான் அடுத்த கிளாஸ்ல நான் படிக்கிறேன். எஸ், 40லேருந்து 43 வரைக்கும் யாரா படிக்கிறேனாமா? யாருக்கு அங்க இன்னும் பிரபுஜிஸ் எல்லாம் படிக்கலையா? யாரும் சோபன் பாபு படிங்களேன். ஹரே கிருஷ்ணாஜி. படிங்களேன் நீங்க. படிக்கிறேன். கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் கலக்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விஷ்ணு குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. அடுத்து தேவையற்ற மக்கள் தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பாரம்பரியத்தை அளிப்பவர்களுக்கும் நிச்சயமாக நரக வாழ்க்கையை ஏற்படுத்துகிறது. இத்தகைய ஊழல் நிறைந்த குடும்பங்களின் மூதாதையர்கள் வீழ்ச்சி அடைகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வழங்கும் நிகழ்ச்சிகள் முற்றிலுமாக நிறுத்தப்படுகின்றன. குடும்ப பாரம்பரியத்தை அழித்து தேவையற்ற குழந்தைகளை பெறுபவர்களின் தீய செயல்களால் அனைத்து வகையான சமூக திட்டங்களும் குடும்ப நல நடவடிக்கைகளும் சீரழிந்து போகின்றன. மக்களை பராமரிப்பவரே கிருஷ்ணரே, குடும்ப மரபுகள் அழிக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் நரகத்தில் வசிப்பார்கள் என்று சீட பரம்பரை மூலமாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹரே கிருஷ்ணாஜி. ஹரே கிருஷ்ணா. 42-43 வாழ்வில் அமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கான வர்ணாசிரம அமைப்பு பற்றி இருக்கு. அப்புறம் 39லேருந்து 42 வரைக்கும் மேலதிகாரிகள் கொல்லப்படுகிறார்கள், நித்திய குடும்ப பராமரி அழிவு, குடும்பத்தில் மதவெறி மேலோங்கி நிற்கிறது. 1 பெண்கள் மாசுபட்டிருக்கிறார்கள் 1 to 40 வரைக்குமே. அப்புறம் தேவையற்ற சந்ததி, வர்ணசங்கரா, அனைத்து வகையான சமூக திட்டங்களும் குடும்ப நடவடிக்கைகள் அழிக்கப்படுகின்றன. சமூகத்தில் ஏற்படும் பாதிப்புகளும். 44 to 40 அர்ஜுனன் துக்கத்தால் மூழ்கி தனது வில்லையும் அம்புகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேரில் அமர்ந்தான். எஸ், வேற யார் படிக்கிறார்? அடுத்தது ஹரே கிருஷ்ணா குருஜி, நானே படிக்கிறேன். படிக்கல, படிக்கணும். ஐயோ, நாம் பெரும் பாவச் செயல்களை செய்ய தயாராகி வருவது எவ்வளவு விசித்திரமானது. அரச மகிழ்ச்சியை அனுபவிக்கும் விருப்பத்தால் உந்தப்பட்டு நம் சொந்த உறவினர்களை கொல்ல திட்டமிட்டுள்ளோம். திருதராஷ்டிரனின் மகன்கள் கையில் ஆயுதங்களுடன் போர்க்களத்தில் நிராயுதபாணியாகவும் எதிர்க்காமல் இருக்கவும் என்னை கொல்வது எனக்கு நல்லது. சஞ்சயன் கூறினான். அர்ஜுனன் போர்க்களத்தில் இவ்வாறு பேசிவிட்டு தனது வில்லையும் அம்புகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மனம் துக்கத்தினால் மூழ்கியபடி தேரில் அமர்ந்தான். ஹரே கிருஷ்ணா குருஜி. இது அர்ஜுனனுடைய ரீசன் ஆர் நாட் வில்லிங் டு ஃபைட், எனக்கு இது போர் புரிய வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன காரணம்? 27 to 28 வரைக்கும் இரக்கம், அவனுக்கு இரக்கம் ஜாஸ்தி. அர்ஜுனன் தான் கொல்ல போயிடம் காட்டும் இரக்கம், சண்டையிட கூடாது என்பதே கட்டளை எழுகிறது. சரியா? 31லேருந்து 33 வரைக்கும் 2.7 அடுத்த சாப்டர்லையும் 2.7 and 2.8 வரும். இன்பம், தனது குடும்ப உறுப்பினர்களின் உயிரை பணயம் வைத்து ராஜ்யம் என்றால் தனது ராஜ்யத்தை அனுபவிக்க முடியாது என்று அர்ஜுனன் நினைக்கிறான். ஓகே, 37லேருந்து 43 ஸ்லோகம் வரைக்கும் மதச்சார்பின்மை மற்றும் தேவையற்ற சந்ததியினர், குடும்பத்தை வெல்லும் பாரம்பரியம், வர்ணாசிரமம் சார்ந்த வேத சடங்குகள் முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்திற்கும் குடும்பத்தை அழிப்பவருக்கும் நரகம் காத்திருக்கும், அதுவும் அந்த. அப்புறம் 144 to 45 வரைக்கும் பாவ வினைகளை ஏளனம் செய்யாமல் அமைதியாக இருத்தல், குடும்பத்தை அழித்து தனது மேலதிகாரிகளை கொன்றதால் ஏற்படும் பாவ வினைகளுக்கு அரச மகிழ்ச்சியை அனுபவிப்பது மதிப்பிற்குரியது.
அல்ல என்று அர்ஜுனன் நினைக்கிறான். ஸோ அடுத்த சாப்டர்ல முடிவுரை. அர்ஜுனனுக்கு உண்மையில் எது சிறந்தது என்று தெரியாது. எதிரியை வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா என்று அவனுக்கு தெரியல. ஓகே, இந்த அத்தியாயம் 1வது சாப்டரோட சுருக்கம். எஸ் மாதாஜி, வேற யாரா படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிமா. படைகள் போருக்கு தயாராக நின்றபோது வலிமைமிக்க வீரனான அர்ஜுனன் இரு படைகளிலும் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் போரிடவும் தாங்கள் உயிரை தியாகம் செய்யவும் தயாராக இருப்பதை கண்டார். துக்கத்திலும் பரிதாபத்திலும் மூழ்கிய அர்ஜுனன் வலிமையில் தோல்வியடைந்தான். அவன் மனம் குழம்பி போனது. போராடுவதற்கான தனது உறுதியை கைவிட்டான். அர்ஜுனன் போரில் ஈடுபடுவதற்காக பின்வரும் காரணங்களை முன்வைத்தான். இரக்கம். தான் கொல்லப் போகிறவர்களிடம் அர்ஜுனன் இரக்கம் அவன் போரிடக் கூடாது என்று ஆணையிடுகிறது. மகிழ்ச்சி. தனது குடும்ப உறுப்பினர்களின் உயிரை பணயம் வைத்து ராஜ்யம் வென்றால் தன்னால் தனது ராஜ்யத்தை அனுபவிக்க முடியாது என்று அர்ஜுனன் நினைக்கிறான். குடும்ப அழிவு. மதவெறி மற்றும் தேவையற்ற சந்ததியினர் குடும்பத்தை வெல்லும் பாரம்பரிய வர்ணாசிரமம் சார்ந்த வேத சடங்குகள் முடிவடையும். மேலும் குடும்பத்தை அழிப்பவருக்கும் நரகம் காத்திருக்கும். புனிதத்தன்மை மற்றும் பாவ விளைவுகளுக்கு பயம். குடும்பத்தை அழித்து தனது மேல் அதிகாரிகளை கொன்றதால் ஏற்படும் பாவ விளைவுகளுக்கு அரச மகிழ்ச்சியை அனுபவிப்பது மதிப்புக்குரியது அல்ல என்று அர்ஜுனன் நினைக்கிறான். 2ஆம் அத்தியாயத்தின் தொடக்கத்தில் பின்வரும் காரணத்தை கூறினார். தீர்மானமின்மை. எதிரியை வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்தது என்று அர்ஜுனனுக்கு உண்மையில் தெரியாது. சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் விழுங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. இல்லையா? 13ல வச்சிருந்தோம் இல்லையா? நம்ம பற்பட்டியும் படிச்சுட்டு போகலாம். கொஞ்சம் பிற இதையும் படிச்சுட்டாதான் உங்களுக்கு டீட்டெயில் ஸ்டடி ஆகும். நான் முடிஞ்ச வரைக்கும் படிச்சு கொடுக்குறேன். அப்படி ஏதாவது விட்டு போச்சுன்னா நீங்க அப்புறமா படிச்சுக்கோங்க. ஓகே. பீஷ்ம தேவரால் ஒலிக்கப்பட்ட சங்குடன் ஒப்பிடுகையில் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுனர்களின் கைகளில் இந்த சங்குகள் திவ்யமானவே என வர்ணிக்கப்படுகின்றன. அவ போட அந்த சங்குனோட வாய்ஸ் இது இருக்கு இல்லையா, சவுண்டு, அதுவே அவனுக்கு தான் வெற்றிங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு. அதுல இருந்து கிருஷ்ணர் பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் எதிர்த்தரப்பினருக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு இடமே இல்லை என்பதை தெய்வீக சங்குகளின் முழக்கம் சுட்டி காட்டுகிறது. ஜெயஸ்து பாண்டு புத்திரானாம் ஏஷாம் வகே ஜனார்த்தன. பாண்டவர்களை போன்ற பகவான் கிருஷ்ணரோடு எப்போதும் நல்லுறவு கொள்பவர்களுக்கே வெற்றி. பகவான் எங்கிருந்தாலும் அங்கே அதிர்ஷ்ட தேவதையும் லட்சுமியும் உள்ளார்கள். ஏனெனில் லட்சுமி தன் நாயகனை விட்டு என்றும் பிரிந்து வாழ்வது இல்லை. எனவே பகவான் விஷ்ணுவின் திவ்ய சங்கோலியின் முழக்கம் வெற்றியும் செல்வமும் அர்ஜுனனுக்காக காத்து கொண்டுள்ளன என்பதை சுட்டி காட்டுகின்றது. மேலும் இவ்விரு நண்பர்களும் அமர்ந்திருந்த ரதம் அக்னி தேவரால் பரிசீலிக்கப்பட்டதாகும். உலகில் எங்கு சென்றாலும் எல்லா திக்குகளையும் வெல்லக்கூடியதான ஆற்றலை அந்த ரதம் பெற்றிருந்தது. எஸ்மா விஜயலட்சுமி மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? இல்ல போல விஜயலட்சுமி மாதாஜி. எஸ் கமலாஜி, நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. படிமா. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தன் என்னும் சங்கையும் பெரும் தீனிக்காரனும் வீரதீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினார். பொருளுரை. பகவான் கிருஷ்ணர் இங்கு ரிஷிகேஷர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளர் ஆவார்.
உயிர்வாளிகள் கிருஷ்ணரின் அம்சம் என்பதால் அவர்களின் புலன்களும் கிருஷ்ணரது புலன்களின் அம்சங்களே. ஜீவாத்மாவிடம் புலன்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாத அருவவாதிகள் அவர்களை புலன்கள் அற்றவளாக அருவமானவர்களாக வர்ணிப்பதற்கு எப்போதும் ஏக்கம் கொண்டுள்ளனர். எல்லா உயிர்வாளிகளின் இதயத்திலும் அமர்ந்துள்ள இறைவன் அவர்களின் புலன்களை வழிநடத்துகிறார். ஆனால் அவரது வழிகாட்டுதல் ஜீவனின் சரணாகதியை பொறுத்தே. ஒரு தூய பக்தனின் விஷயத்தில் பகவானே அவனது புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறார். இங்கே குருஷேத்திர யுத்தகலத்தில் அர்ஜுனனின் தெய்வீக புலன்களை நேரடியாக கட்டுப்படுத்துவதால் அவர் ரிஷிகேஷர் என்று குறிப்பிட்ட பெயரால் இங்கு அழைக்கப்படுகிறார். தனது பலதரப்பட்ட செயல்களுக்கேற்ப பகவானுக்கு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. உதாரணமாக மது என்னும் அரக்கனை கொன்றதால் அவருக்கு மதுசூதனர் என்று பெயர். புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவதால் அவருக்கு கோவிந்தன் என்று பெயர். வசுதேவரின் புதல்வனாக தோன்றியதால் அவருக்கு வாசுதேவர் என்று பெயர். தேவகியை அன்னையாக ஏற்றதால் அவருக்கு தேவகி நந்தனர் என்று பெயர். பிருந்தாவனத்தில் யசோதைக்கு தனது பால்ய லீலையின் பாக்கியத்தை அளித்ததால் அவருக்கு யசோத நந்தனர் என்று பெயர். நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் பார்த்தசாரதி என்று பெயர். இது போல குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனை வழிநடத்தியதால் ரிஷிகேஷர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. இப்பதத்தில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்று அழைக்கப்படுகிறான். ஏனெனில் பல்வேறு யாகங்களை செய்வதற்கு பணம் தேவைப்பட்ட போது அவன் அதிகமான செல்வத்தை சேகரித்து தனது அண்ணனுக்கு உதவினான். அதுபோலவே பெருமளவில் உணவு கொள்வது மட்டுமின்றி அரக்கனான இடும்பனை கொல்லுதல் போன்ற சாகச செயல்களை புரிவதால் பீமன் விருகோதரன் என்று அழைக்கப்படுகிறான். எனவே பாண்டவர் தரப்பில் பகவானில் இருந்து தொடங்கி பல்வேறு வீரர்கள் முழங்கிய சங்கொலிகள் போர் வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தன. மறுதரப்பிலோ இது போன்ற சிறப்புகள் ஏதுமில்லை. பரம வழிகாட்டியான பகவான் கிருஷ்ணரும் அவர்கள் பக்கமில்லை. செல்வ திருமகளும் இல்லை. எனவே அவர்கள் தோல்வி அடைவது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுகிறது. சங்கொலியின் முழக்கங்கள் இச்செய்தியை தெரிவிக்கின்றன. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஸ்லோக படிக்கவா மாதாஜி? ஸ்லோகம் மட்டும், இது மட்டும் பர்பட் மட்டும் மீனிங். ஓகே. குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயன் என்னும் சங்கையும் நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், வெல்ல இயலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனான சுபத்ரையின் மகனை போன்ற பலரும் தத்தம் சங்குகளை முழங்கினார்கள். மன்னரே, பொருளுரை. பாண்டவர்களை எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் திருதராஷ்டிரர் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை மெச்சத்தக்கதல்ல என்பதை சஞ்சயன் மிகவும் சாமர்த்தியமாக மன்னனிடம் சுட்டிக்காட்டுகிறான். குருவம்சம் முழுவதும் அந்த மாபெரும் போரில் அழிய போவதை அறிகுறிகள் தெளிவாக காட்டிவிட்டன. பெரியவரான பீஷ்மர் முதல் அபிமன்யுவை போன்ற பேர பிள்ளைகள் மற்றும் உலகின் பல்வேறு நாட்டு மன்னர்கள் வரை அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். அனைவரும் அழிக்கப்பட்டனர். தம் மைந்தர்கள் பின்பற்றிய கொள்கைகளை ஊக்குவித்த திருதராஷ்டிரரை அம்மாபெரும் நாசத்திற்கு காரணமானார். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ண. ஓகே. பல்வேறு சங்கொலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. பொருளுரை. பீஷ்மரும் துரியோதனன் தரப்பிலிருந்த பிறரும் தத்தம் சங்குகளை ஒலித்த போது பாண்டவர் தரப்பில் இதய சிதறல் எதுவும் ஏற்படவில்லை. அதுபோன்று எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பாண்டவ படையினரின் சங்கொலியால் திருதராஷ்டிர புதல்வர்களின் இதயங்கள் சிதறின என்று இந்த பதத்தில் பிரத்யேகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர்களின் திறனும் பகவான் கிருஷ்ணரிடம் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையுமே இதற்கு காரணமாகும். மாபெரும் நாசத்திற்கிடையிலும் முழுமுதற் கடவுளிடம் தஞ்சம் கொண்டிருப்போர் அச்சமுற வேண்டியதே இல்லை.
இல்லவா? ஓகே. அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகள் எய்ய தயாரானான். மன்னரே அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். பொருளுரை. போர் தொடங்க உள்ளது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் நேரடி வழிகாட்டலின்படி எதிர்பார்க்காத அளவில் நல்ல முறையில் அணிவகுக்கப்பட்ட பாண்டவர்களின் படைபலத்தை கண்டு திருதராஷ்டிர புதல்வர்களின் நம்பிக்கை ஏறக்குறைய சிதைவடைந்து விட்டதை மேற்கண்ட உரையிலிருந்து அறிகிறோம். அர்ஜுனனின் கொடியில் உள்ள அனுமானின் சின்னம் வெற்றியின் மற்றொரு அறிகுறியாயிற்று. ஏனெனில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் அனுமான் ராமரின் தரப்பில் ஒத்துழைத்தார். ராமர் வெற்றி வாகை சூடினார். தற்போது அர்ஜுனனின் ரதத்தில் ராமரும் அனுமானும் அவனுக்கு உதவுவதற்காக வீற்றுள்ளனர். பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் ராமரே. மேலும் எங்கெல்லாம் ராமர் உள்ளாரோ அங்கெல்லாம் அவரது நித்திய சேவகனான அனுமானும் நித்திய நாயகியும் அதிர்ஷ்ட தேவதையுமான சீதையும் வீற்றிருப்பார். எனவே எத்தகு எதிரியையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக புலன்களின் அதிபதியான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்ட உள்ளார். எனவே போரை இயக்க தேவையான நல்ல அறிவுரைகள் அர்ஜுனனுக்கு எளிமையாக கிட்டும். பகவானால் அவனது நித்திய பக்தனுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மங்களகரமான சூழ்நிலைகள் வெற்றி உறுதி என்பதை தெளிவுபடுத்தும் சின்னங்கள் ஆகும். மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரை போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். பொருளுரை. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ற போதிலும் தனது காரணமற்ற கருணையால் தன் நண்பனின் சேவையில் ஈடுபட்டிருந்தார். தனது பக்தர்களிடம் தனக்குள்ள பிரியத்தில் அவர் என்றுமே தவறுவதில்லை என்பதால் இங்கு அச்சுதா வீழ்ச்சி அடையாதவர் என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டி என்ற நிலையில் அர்ஜுனனின் ஆணைகளை அவர் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்பதால் அவர் அதற்கு தயங்கவில்லை. அவர் அச்சுதா என்று அழைக்கப்படுகிறார். தனது பக்தனுக்காக தேரோட்டியின் நிலையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவரது உன்ன நிலைக்கு இழிவு ஏதும் ஏற்படவில்லை. எல்லா சூழ்நிலையிலும் அவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், புலன்களின் அதிபதியான ரிஷிகேஷர். பகவானுக்கும் அவரது சேவகனுக்கும் இடையே உள்ள உறவு திவ்யமானதும் மிக சுவையானதும் ஆகும். சேவகன் எப்போதுமே பகவானுக்கு ஏதாவது சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பகவானோ பக்தனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை எப்போதும் எதிர்நோக்குகிறார். தான் மற்றவர்களுக்கு ஆணையிடும் நிலையில் இருப்பதை காட்டிலும் தனது தூய பக்தன் தனக்கு ஆணையிடும் நிலையை ஏற்றுக்கொள்வதில் பகவான் பேரின்பம் காண்கிறார். அவரே எஜமானர் என்பதால் அனைவரும் அவரது ஆணைக்கு கீழ்ப்பட்டவர்கள். அவருக்கு ஆணையிடும் அளவிற்கு அவரை விட உயர்நிலையில் எவரும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சி அடையாதவர் என்ற போதிலும் தூய பக்தன் தனக்கு ஆணையிடுவதை காணும் போது திவ்யமான இன்பத்தை அனுபவிக்கின்றார். பகவானின் தூய பக்தனான அர்ஜுனன் தன் தயாதிகளிடமும் சகோதரர்களிடமும் போர் புரிய விரும்பவில்லை. ஆனால் எவ்வித சமாதானத்திற்கும் இணங்காத துரியோதனன் பிடிவாதத்தாலேயே அவன் போர்க்களத்திற்கு வர நேர்ந்தது. எனவே போர்க்களத்தின் தலைவர்கள் யார் என்பதை காண அவன் பேராவல் கொண்டிருந்தான். போர்க்களத்தில் சமாதான முயற்சி என்ற கேள்விக்கே இடமில்லை என்றாலும் அவர்களை மீண்டும் பார்க்கவும் தேவையற்ற இந்த போரில் ஈடுபட அவர்கள் எந்த அளவுக்கு தயாராக இருந்தனர் என்பதை பார்க்கவும் அவன் விரும்புகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிவகாமி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிமா. மொழிபெயர்ப்பு. கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரன் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். பொருளுரை. தனது தந்தை திருதராஷ்டிரருடன் கூட்டு சேர்ந்து பாண்டவர்களின் அரசை சதி திட்டங்களால் ஆக்கிரமிக்க துரியோதனன் விரும்பினான் என்பது அனைவரும் அறிந்த ரகசியமாகும். எனவே துரியோதனன் தரப்பில் இணைந்தவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்க வேண்டும்.
போர்க்களத்தில் போர் தொடங்குவதற்கு முன் அத்தகையவர்கள் யார் என்பதை அர்ஜுனன் காண விரும்பினானே தவிர அவர்களோடு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தும் எண்ணம் அவனுக்கு இல்லை. கிருஷ்ணர் அருகில் அமர்ந்திருந்தால் வெற்றியில் அர்ஜுனனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இருப்பினும் தான் சந்திக்க உள்ள படையின் பலத்தை மதிப்பிடுவதற்காக அவர்களை காண விரும்பினான். மொழிபெயர்ப்பு. சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவன் உத்தம ரத்தத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். பொருளுரை. இந்த பதத்தில் அர்ஜுனன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். குடாகா என்றால் உறக்கம். உறக்கத்தை வெல்பவன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். உறக்கம் என்றால் அறியாமை என்றும் பொருள். கிருஷ்ணருடனான தனது நட்பால் தூக்கத்தையும் அறியாமையையும் அர்ஜுனன் வென்றிருந்தான். கிருஷ்ணரின் மிகச்சிறந்த பக்தன் என்பதால் அவனால் ஒரு கணமும் கிருஷ்ணரை மறக்க முடியாது. ஏனெனில் இதுவே பக்தனின் இயற்கையாகும். உணர்விலும் சரி உறக்கத்திலும் சரி பக்தனால் கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளை நினைப்பதிலிருந்து ஒருபோதும் விடுபட்டிருக்க முடியாது. இவ்வாறாக கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை பற்றி நினைப்பதன் மூலமாக உறக்கத்தையும் அறியாமையையும் வெல்ல முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி என்று அழைக்கப்படுகிறது. எல்லா உயிர்களின் புலன்களையும் மனதையும் வழிநடத்தும் ரிஷிகேஷர் என்பதால் சேனைகள் நடுவே தேரை நிறுத்த சொல்லும் அர்ஜுனன் நோக்கத்தை கிருஷ்ணரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவ்வாறு தேரை நிறுத்திய அவர் பின்வருமாறு பேசினார். மொழிபெயர்ப்பு. துரோணர் மற்றும் உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். பொருளுரை. எல்லா உயிர்களின் பரமாத்மாவான பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனன் மனதில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கு உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ரிஷிகேஷர் என்னும் சொல் அவர் அனைத்தையும் அறிபவர் என்பது குறிக்கிறது. அதுபோலவே பார்த்தால் பிருத்தாவின் மகன் அல்லது குந்தியின் மகன் என்னும் சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடுவதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனன் தனது தந்தை வசுதேவரின் சகோதரியான பிருத்துவின் மைந்தன் என்பதால் தான் அவனது தேரோட்டியாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டதை நண்பர் என்ற முறையில் கூற விரும்பினார். கிருஷ்ணர் அவ்வாறிருக்க இப்போது குருவம்சத்தினரை பார் என்று அவர் கூறுவதன் பொருள் என்ன? அர்ஜுனன் அங்கேயே போர் புரியாமல் நின்றுவிட விரும்பினானா? தனது அத்தை பிருதுவின் மகனிடத்தில் இது போன்ற செயல்களை கிருஷ்ணர் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அர்ஜுனனின் மனம் இங்கே பகவானால் நகைச்சுவை கலந்த முறையில் கண்டறியப்பட்டுள்ளது. மொழிபெயர்ப்பு. போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியர்கள், மாமன்கள், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. பொருளுரை. போர்க்களத்தில் எல்லாவிதமான உறவினரையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. பூரீஸ்வரன் போன்ற தனது தந்தையின் கூட்டாளியையும், பீஷ்மர், சோமதத்தர் போன்ற பாட்டனார்களையும், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் போன்ற ஆச்சாரியர்களையும், சல்லியன், சகுனி போன்ற மாமாக்களையும், துரியோதனன் போன்ற சகோதரர்களையும், லக்ஷ்மணன் போன்ற மகன்களையும், அஸ்வத்தமன் போன்ற நண்பர்களையும், கிருதவர்மன் போன்ற நலன் விரும்பிகளையும் கண்டான். அவனது நண்பர் பலர் அடங்கிய படைகளையும் அவனால் காண முடிந்தது. மொழிபெயர்ப்பு. குந்தி மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினான். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும்
கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். பொருளுரை: தேவர்களிடம், தெய்வீகமானவர்களிடம் காணக்கூடிய அனைத்து நற்குணங்களையும் நேர்மையான இறைபக்தியுடைய எந்த மனிதனிடமும் காண முடியும். அதே சமயம் தெய்வ பக்தியற்ற ஒருவன் கல்வி, பண்பாடு முதலியவற்றில் முன்னேறியவனாக இருப்பினும் தெய்வீக குணங்கள் அவனிடம் இருக்காது. எனவே தனது உறவினர்களையும் நண்பர்களையும் போர்க்களத்தில் கண்ட அர்ஜுனன் தங்களுக்குள் சண்டையிட முடிவு செய்திருந்த அவர்களின் மீதான இரக்கத்தால் மூழ்கி போனான். தனது வீரர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே அவன் அவர்களிடம் இரக்கம் கொண்டிருந்தான். ஆயினும் தற்போது எதிர்பார்ப்பு வீரர்களிடம் கூட அவர்கள் நிச்சயமான மரணத்தை எண்ணி மிகவும் இரக்கப்படுகிறான். இவ்வாறு சிந்திக்கும் போது அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போகிறது. மற்றவர்களின் போரிடும் எண்ணத்தை கண்டு அவன் ஏறக்குறைய பெரும் ஆச்சரியமுற்றான். உண்மையில் வம்சம் முழுவதுமே அவனுடன் இந்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அனைவருமே அவனுடன் போர் புரிய வந்திருந்தனர். இஃது அன்பான பக்தனான அர்ஜுனனை மூழ்கடித்தது. இங்கு கூறப்பட்ட போதிலும் கூறப்படாத போதிலும் அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்ததோடு மட்டுமின்றி இரக்கத்தால் அழவும் செய்தான் என்பதை நாம் மனக்கண்ணில் எளிமையாக காண முடியும். அர்ஜுனனிடம் காணப்பட்ட இதுபோன்ற அறிகுறிகள் பலவீனத்தால் அல்ல, இறைவனின் தூய பக்தனுக்கே உரிய மென்மையான இதயத்தினாலேயே. எனவே ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.18 மாதாஜி 5.18 பின்வரும் கூறப்பட்டுள்ளது. பகவானிடம் சலனமற்ற பக்தியில் ஈடுபட்டுள்ளதும் நான் படிக்கச்சுமா பகவானிடம் சலனமற்ற பக்தியில் ஈடுபட்டுள்ளவிடம் தேவர்களிடம் உள்ள எல்லா நற்குணங்களும் பொதிந்திருக்கும். ஆனால் பகவானின் பக்தனாக இல்லாதவனிடமோ மதிப்பற்ற பௌதிக குணங்களே இருக்கும். ஏனெனில் அவன் எப்போதும் மனத்தேரில் பயணம் செய்து மனம்ங்கிற தேர்ல பயணம் செய்பவனும் கவர்ச்சி மிக்க பௌதிக சக்தியால் நிச்சயம் கவரப்படக்கூடியவன் ஆவான். பொதுமையிழந்த அர்ஜுனனால் போர்க்களத்தில் நிற்க முடியவில்லை. மனம் பலவீனமுற்றதால் தன்னையே மறக்கலானான். ஜட பொருள்களின் மீதான அளவு கடந்த பற்றுதல் ஒருவனை குழம்பிய நிலைக்கு இட்டு செல்லும் பயம் திவ்யாபினி வேஷத பாகவதத்துல 11th canto 2nd chapter 37 ஸ்லோகம். இத்தகைய பயமும் மனநிலையின் இழப்பும் பௌதிக நிலைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டவரிடம் உண்டாகிறது. போர்க்களத்தில் அர்ஜுனனின் துக்ககரமான விளைவுகளை மட்டுமே கண்டான். எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறுவதிலும் அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். நிமித்தானி விபரீதானி என்னும் சொற்கள் மிக முக்கியமானவை. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே காணும் மனிதன் நான் ஏன் இங்கு இருக்கிறேன் என்று எண்ணுகிறான். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன் சுயநலத்திலும் ஆர்வம் உள்ளவர்களாக உள்ளனர். யாருமே பரமனின் மீது ஆர்வம் காட்டுவது இல்லை. கிருஷ்ணரின் ஏற்பாட்டினால் அர்ஜுனன் தனது உண்மையான சுயநலனை அறியாதிருப்பது போல தோற்றமளிக்கிறான். ஒருவரது உண்மையான சுயநலன் விஷ்ணுவிடம் கிருஷ்ணரிடம் உள்ளது போல் கற்றுண்ட ஆத்மா இதனை மறந்திருப்பதால் உலக துன்பங்களால் அவதியுறுகிறான். இப்பொருள் பெறப்படும் வெற்றி தனக்கு துக்கத்தையே கொடுக்கும் என்று எண்ணுகிறான் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கிறீங்களா? ஜெய்ஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களாமா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. என் உடல் முழுவதும் நடுங்குகின்றது, மயிர் கூச்சரிக்கின்றது, என் வில்லான காண்டீவம் கையில் இருந்து நழுவுகின்றது, தோல் எரிகின்றது. இருவிதமான உடல் நடுக்கமும் இருவிதமான மயிர் கூச்சமும் உண்டு. இந்த சின்னங்கள் மிகுந்த ஆன்மீக பரவசத்தினாலோ பௌதீக சூழ்நிலையின் பெரும் பயத்தினாலேயே ஏற்படுபவை. தெய்வீக உணர்வு பெற்ற நிலையில் பயம் என்பதே கிடையாது. அர்ஜுனனுடைய தற்போதைய நிலையில் ஏற்படும் அறிகுறிகள் உயிர் நஷ்டத்தை உத்தேசித்த பௌதீக பயத்தால் ஏற்பட்டவையே. மற்ற அறிகுறிகளிலிருந்து இது தெளிவாக தெரிகிறது. தனது புகழ்பெற்ற வில்லான காண்டீபத்தை நழுவ விடுமளவிற்கு பொறுமை இழந்துள்ளான். உள்ளே அவனது இதயம் எரிந்ததால் தோல் எரிவது போல் உணர்ந்தான். இவை அனைத்தும் வாழ்வை பற்றிய பௌதீக உணர்வால் ஏற்படுபவை ஆகும். இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது. என் மனம் குழம்பி என்னையே மறக்கின்றேன். கேசி என்ற அரக்கனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களை நான் காண்கிறேன். பொருளுரை:
பொறுமையிழந்த அர்ஜுனனால் போர்க்களத்தில் நிற்க முடியவில்லை. மனம் பலவீனம் முற்றதால் தன்னையே மறக்கலானான். ஜட பொருள்களின் மீதான அளவு கடந்த பற்றுதல் ஒருவனை குழம்பிய நிலைக்கு இட்டு செல்லும். பயம் ஸ்வதீயா வினிவேக்ஷத ஷ்யாத். பாகவதம் 11.2.37. இத்தகைய பயமும் மனநிலையின் இழப்பும் பௌதிக நிலைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களிடம் உண்டாகிறது. போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்ககரமான விளைவுகளை மட்டுமே கண்டான். எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறுவதிலும் அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். நிமித்தானி விபரீதானி என்னும் சொற்கள் மிக முக்கியமானவை. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே காணும் மனிதன் நான் ஏன் இங்கு இருக்கிறேன் என்று எண்ணுகிறான். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன் சுயநலத்திலும் ஆர்வம் உடையவர்களாக உள்ளனர். யாருமே பரமனின் மீது ஆர்வம் காட்டுவதில்லை. கிருஷ்ணரின் ஏற்பாட்டினால் அர்ஜுனன் தனது உண்மையான சுயநலனை அறியாதிருப்பது போல தோற்றமளிக்கிறான். ஒருவரது உண்மையான சுயநலன் விஷ்ணுவிடம் கிருஷ்ணரிடம் உள்ளது. கட்டுண்ட ஆத்மா இதனை மறந்திருப்பதால் உலக துன்பங்களால் அவதி உறுகிறான். இப்போரில் பெறப்படும் வெற்றி தனக்கு துக்கத்தையே கொடுக்கும் என்று எண்ணுகிறான் அர்ஜுனன். சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. பொருளுரை: ஒருவனது உண்மையான சுயநலன் விஷ்ணுவிடம் கிருஷ்ணரிடம் உள்ளது என்பதை அறியாத கட்டுண்ட ஜீவன்கள் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து உடலோடு சம்பந்தப்பட்ட உறவு முறைகளால் கவரப்படுகின்றனர். இத்தகைய குருட்டு வாழ்வில் உலக இன்பங்களுக்கான காரணத்தை கூட மறந்து விடுகின்றனர். சத்திரியனுக்கு உரித்தான நீதி கோட்பாடுகளை அர்ஜுனன் மறந்துவிட்டதாக தெரிகிறது. கிருஷ்ணரின் நேரடி ஆணையின் கீழ் போர் முனையில் மரணமடையும் சத்திரியன் ஆன்மீக பண்பாட்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் துறவி இவ்விரண்டு மனிதர்களுமே மாபெரும் சக்தி உடைய ஒளி வீசும் சூரிய கிரகத்தில் புகும் தகுதி உடையவர்கள் என்று கூறப்படுகின்றது. தனது உறவினர்களை மட்டுமின்றி எதிரிகளை கூட கொல்ல தயங்குகிறான் அர்ஜுனன். பசி இல்லாதவன் சமைக்க விரும்பாததை போல உறவினரை கொள்வதால் வாழ்வில் மகிழ்வு இருக்காது என்பதை அறிந்த அர்ஜுனன் போர் புரிய விரும்பவில்லை. வனத்திற்கு சென்று விரக்தியில் தனிமையான வாழ்க்கை வாழ அவன் தற்போது முடிவு செய்துள்ளான். ஆனால் சத்திரியன் என்ற முறையில் அவனுக்கென்று ஓர் அரசாங்கம் அவசியமாகும். ஏனெனில் வேறு எந்த தொழிலிலும் சத்திரியர்கள் ஈடுபட முடியாது. அர்ஜுனன் நாட்டை ஆள்வதற்கான ஒரே வாய்ப்பு தனது தாயாதி சகோதரர்களிடம் சண்டையிட்டு தந்தை வழி வரும் அரசை திரும்ப பெற்றுக் கொள்வதே. ஆனால் அதை செய்ய அவன் விரும்பவில்லை. எனவே காட்டிற்கு சென்று விரக்தியில் தனியாக வாழ்வதற்கே தன்னை தகுதி உள்ளவனாக எண்ணுகிறான். கோவிந்தனே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையை கூட யாருக்காக நான் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகின்றது? மதுசூதனரே, ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களையெல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒருபுறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் நான் இவர்களுடன் போர் செய்ய தயாராக இல்லை. திருதராஷ்டிரரின் மகன்களை கொள்வதால் நாம் எவ்வித ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறோம்? பொருளுரை: கிருஷ்ணரை அர்ஜுனன் கோவிந்தன் என்று அழைத்தான். ஏனெனில் அவரே புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் அளிப்பவர். இந்த விசேஷமான வார்த்தையை உபயோகிப்பதன் மூலம் தனது புலன்களை எது திருப்தி செய்யும் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகிறான். ஆனால் கோவிந்தன் நமது புலன்களை திருப்தி செய்வதற்காக அல்ல. நாம் கோவிந்தனை திருப்தி செய்ய முயன்றால் நமது சொந்த புலன்கள் தாமாகவே திருப்தி அடைகின்றன. ஜனவாழ்வில் ஒவ்வொருவரும் தத்தமது புலன்களை திருப்தி செய்ய விரும்புகின்றனர். மேலும் அத்திருப்திக்கு தேவையானவற்றை கடவுள் அளிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஜீவன்களின் தகுதிக்கேற்றவாறு அவர்களது புலன்களை இறைவன் திருப்தி செய்வாரே அன்றி அவர்கள் பேராசைப்படும் அளவிற்கு அல்ல. ஆனால் ஒருவன் மாற்று வழியை பின்பற்றும் போது, அதாவது தன் சுய புலன்களை திருப்தி செய்ய விரும்பாமல் கோவிந்தனின் புலன்களை திருப்தி செய்ய முயலும் போது கோவிந்தனின் கருணையால் ஜீவனின் எல்லா ஆசைகளும் நிறைவேறுகின்றன. அர்ஜுனனுக்கு குலத்தினரோடும் உறவினரோடும் உள்ள ஆழமான பாசம் அவர்கள் மீது இயற்கையாகவே அவனுக்குள்ள இரக்கத்தால் இங்கே சற்று வெளிப்படுகிறது. எனவே அவன் போர் புரிய தயாராக இல்லை. தனது செல்வத்தை நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் காட்ட அனைவரும் விரும்புவர். ஆனால் போர்க்களத்தில் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் கொல்லப்பட்ட பின்
வெற்றியினால் தனக்கு வரும் செல்வத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது என அச்சமுற்றான் அர்ஜுனன். உலக வாழ்வின் ஒரு சிறந்த உதாரணம் இது. தெய்வீக வாழ்வோ இதிலிருந்து வேறுபட்டதாகும். பக்தன் இறைவனின் விருப்பங்களை திருப்தி செய்ய விரும்புவான் என்பதால் அவன் விருப்பப்பட்டால் அவரது சேவைக்காக எல்லா விதமான செல்வத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் விரும்பாவிடில் ஒரு பைசாவையும் ஏற்கக்கூடாது. அர்ஜுனன் தன் உறவினர்களை கொல்ல விரும்பவில்லை. அப்படியே அவர்களை கொல்லும் அவசியம் இருந்தால் கிருஷ்ணர் தாமே அவர்களை கொல்லட்டும் என விரும்பினார். போர்க்களத்திற்கு வரும் முன்னரே அவர்கள் எல்லாரையும் கிருஷ்ணா கொன்று விட்டார் என்பதையும் தான் வெறும் கருவியாக செயல்பட வேண்டியவனே என்பதையும் அவன் அறியவில்லை. அவ்வுண்மையை பின்வரும் அத்தியாயங்களில் காணலாம். இறைவனின் இயல்பான பக்தனான அர்ஜுனன் விஷமிகளான சகோதரர்களை எதிர்க்க பகவானின் திட்டம் தவறு செய்பவனே பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை. ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வதில்லை. தனக்கு தீங்கிழைப்பவரை கூட பகவான் மன்னிக்கலாம். ஆனால் தனது பக்தர்களுக்கு தீங்கிழைப்பவர் எவரையும் அவர் மன்னிப்பதே இல்லை. எனவே அர்ஜுனன் மன்னிக்க விரும்பிய போதிலும் தீயவரை அழிப்பதில் பகவான் தீர்மானமாக இருந்தார். இந்த 35வது ஸ்லோகத்துல என்ன தெரியுதுன்னா, அவர் ஏற்கனவே எல்லாரையும் கொன்னுட்டார் கிருஷ்ணர். வெறும் கருவியா சும்மா ஜஸ்ட் ஒரு ஒப்புக்கு தான். ஆல்ரெடி அவளையெல்லாம் நான் சாகடிச்சாச்சு, நீ ஒப்புக்கு இரு அப்படிங்கிறார். அது அவனுக்கு தெரியல. இது வரப்போற செகண்ட் அத்தியாயத்துல இருந்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். படிக்கட்டுமா மாதாஜி? முடியுமா உங்களால? படிக்கிறேன். இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? பொருளுரை. வேத விதிகளின்படி அக்கிரமக்காரர்கள் 6 வகையினர். 1 விஷம் கொடுப்பவர், 2 வீட்டிற்கு நெருப்பு வைப்பவர், 3 பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர், 4 செல்வத்தை கொள்ளையடிப்பவர், 5 பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், 6 பிறர் மனைவியை கடத்தி செல்பவர். இந்த அக்கிரமக்காரர்களை உடனே கொள்ளலாம், அதனால் பாவம் ஏதுமில்லை. இவ்வாறு அக்கிரமக்காரர்களை கொள்ளுதல் எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அர்ஜுனன் சாதாரண மனிதன் அல்ல. அவன் குணத்தால் சாதுவாக இருந்ததால் அவர்களிடம் நற்குணங்களோடு உறவு கொள்ள நினைத்தான். இருப்பினும் இவ்வாறான சாதுத்தனம் ஒரு சத்திரியனுக்கு உரியதல்ல. ஆட்சியில் இருக்கும் பொறுப்பான மனிதன் சாதுவின் குணங்களுடன் இருக்க வேண்டும் என்ற போதிலும் கோழையாக இருக்கக்கூடாது. உதாரணமாக பகவான் ராமரிடம் சாதுவின் குணங்கள் பொதிந்திருந்த காரணத்தினால் இன்றும் மக்கள் அவரது அரசாங்கத்தில் ராம ராஜ்யத்தில் வாழ விரும்புகின்றனர். ஆனால் பகவான் ராமர் ஒருபோதும் கோழைத்தனத்தை காட்டவில்லை. ராமரின் மனைவி சீதையை கடத்தி சென்ற ராவணன் அவருக்கு அக்கிரமம் இழைத்தவனாவான். அதனால் அவர் அவனுக்கு உலக சரித்திரத்தில் இணையற்ற தேவையான பாடத்தை நன்கு கற்பித்தார். இருப்பினும் அர்ஜுனனின் விஷயத்தில் அக்கிரமக்காரர்கள் வித்தியாசமானவர்கள். சொந்த பாட்டனார், சொந்த ஆச்சாரியர், நண்பர்கள், மகன்கள், பேரன்கள் முதலியோர் என்பதை கருத வேண்டும். அதனால் அவர்களின் மீது சாதாரண அக்கிரமக்காரர்களின் மீது தீவிர நடவடிக்கை எடுப்பதை போல செயல்படக்கூடாது என்று அர்ஜுனன் எண்ணினான். அதற்கும் மேலாக சாதுக்கள் மன்னிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றனர். எந்த அரசியல் அவசர நிலைமையையும் விட சாதுக்களை பொறுத்தவரையில் இத்தகைய அறிவுரைகளே முக்கியமானவை. அரசியல் காரணங்களுக்காக சொந்த உறவினர்களை கொள்வதை காட்டிலும் நற்குணத்தையும் தர்மத்தையும் அடிப்படையாக கொண்டு அவர்களை மன்னித்து விடுதல் சிறந்தது என்று எண்ணினார் அர்ஜுனன். தற்காலிகமான உடல் சுகத்திற்காக கொலை செய்வதை அவன் லாபம் என்று கருதவில்லை. ராஜ்யங்களும் அவற்றினால் பெறப்படும் சுகங்களும் நிலையானவை அல்ல. அவ்வாறு இருக்க உறவினர்களை கொள்வதன் மூலம் தனது சுய வாழ்க்கைக்கும் நித்திய விடுதலைக்கும் ஏன் ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டும்? இவ்விஷயத்தில் மாதவ அல்லது அதிர்ஷ்ட தேவதையின் கணவர் என்று கிருஷ்ணரை அர்ஜுனன் அழைப்பதும் மிக முக்கியமானதாகும். அதிர்ஷ்ட தேவதையின் கணவரான அவர் இறுதியில் துரதிருஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செயலை செய்யும்படி தன்னை தூண்டக்கூடாது என்று அர்ஜுனன் சுட்டிக்காட்ட விரும்புகிறான். கிருஷ்ணரோ யாருக்குமே துரதிருஷ்டத்தை கொடுப்பவர் அல்ல என்பதால் அவரது பக்தர்கள் விஷயத்தில் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இன்னும் ஒரு ஸ்லோகம் படிச்சுட்டு
பாக்கி வந்து நீங்க முடிஞ்சா படிக்கும், இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணலாம். ஓகே. ஜனார்த்தனரே, பேராசியால் இதயத்தை இழந்த மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டும்? போட்டியாளர்களால் சூதாட்டத்திற்கோ போருக்கோ அறைகூவப்பட்டால் சத்திரியன் மறுக்கக்கூடாது. இதுதான் மெயின் பாயிண்ட், முக்கியமானது. சூதாட்டத்துக்கு போருக்கு ரெண்டுத்துக்கும் சத்திரியன் மறுக்கவே கூடாது. எனவே இந்த நியதியின்படி துரியோதனனின் கும்பலால் சவால் விடப்பட்டிருக்கும் அர்ஜுனன் போரை மறுக்க முடியாது. இதன் தொடர்பில் இத்தகைய சவாலின் விளைவுகளை காண முடியாமல் மறுதரப்பினர் குருடர்களாக இருப்பதாக கருதினான் அர்ஜுனன். அதே சமயம் இதன் தீய விளைவுகளை காணக்கூடிய அர்ஜுனனால் இச்சவாலை ஏற்க முடியவில்லை. விளைவு நன்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே கடமையை ஒருவனை கட்டுப்படுத்த முடியும். விளைவு தீயதாக இருந்தால் கடமை எவரையும் கட்டி போட முடியாது. இது போன்ற நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் சிந்தித்து பார்த்த அர்ஜுனன் போர் புரிவதில்லை என்று முடிவு செய்தான். ஓகே. குலம் அழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தின் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். வர்ணாசிரம வழிமுறையில் குடும்ப அங்கத்தினர்கள் முறையாக வளர்ந்து ஆன்மீக தகுதிகளை பெறுவதற்காக பல்வேறு அறப்பழக்கங்கள் உண்டு. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யக்கூடிய இது போன்ற தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. ஆனால் மூத்தோர் மரணமடைந்தால் இது போன்ற தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்றுவிடலாம். எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பை இழக்கலாம். எனவே எந்த நோக்கத்திற்காகவும் குலத்தின் முதியோர்களை அழித்தல் கூடாது. கிருஷ்ணரே, குலத்தின் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விஷ்ணு குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. வாழ்வின் அமைதி, வளம், ஆன்மீகம், முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். நன்மக்கள் தலை தோங்குவதன் மூலம் நாட்டிலும் சமூகத்திலும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு தகுந்தாற் போல் வர்ணாசிரம தர்மத்தில் கொள்கைகளை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இத்தகு சமுதாயம் அதன் பெண் குலத்தின் கற்பையும் நம்பகத்தன்மையும் பொறுத்திருக்கிறது. குழந்தைகளை தவறாக வழி நடத்துதல் எளிது. அது போன்று பெண்களுக்கு எளிதில் வீழ்ச்சியடையும் சுபாவம் உடையவர்கள். எனவே குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களின் பாதுகாப்பு தேவை. பல்வேறு அறச்செயல்களில் ஈடுபடுத்துவதன் மூலம் பெண்கள் கற்புக்கு புறம்பான தவறான உறவுகளை வளர்த்து கொள்ள சோரம் கொள்ள மாட்டார்கள். சாணக்கிய பண்டிதரின் கூற்றுப்படி பெண்கள் அறிவாளிகள் அல்ல, அதனால் நம்பகமானவர்களும் அல்ல. எனவே அவர்களை எப்போதும் பலவிதமான அறம் சாய்ந்த குலப்பண்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டும். அதன் மூலம் அவர்களது கற்பும் பக்தியும் வர்ணாசிரம முறையில் பங்கேற்கத்தக்க நல்ல சமுதாயத்தை தோற்றுவிக்கும். இத்தகைய வர்ணாசிரம தர்மம் சீர்குலையும் போது இயற்கையாகவே பெண்கள் ஆண்களுடன் கலந்து செயல்படுவதற்கான சுதந்திரத்தை பெறுகின்றனர். இதனால் பெண்களின் கற்பு நிலை இழக்கப்பட்டு தவறான உறவுகள் தோன்றி தேவையற்ற சந்ததிகள் என்னும் அபாயத்தை உண்டு பண்ணுகின்றன. பொறுப்பற்ற ஆண்களும் சமுதாயத்தில் சோரத்தை கள்ளத்தொடர்புகளை பெருக்குகின்றனர். இதனால் மனித சமுதாயத்தில் தேவையற்ற குழந்தைகள் தோன்றி போர் மற்றும் தொற்று வியாதிகள் போன்ற அபாயத்தை உண்டு பண்ணுகின்றனர். ஓகே, 41 நம்ம நெக்ஸ்ட் வீக் படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ், மாதாஜிஸ், கிளாஸை க்ளோஸ் எண்ட் பண்ணிடலாம். ஆஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி.